Record on this computer. Hare Krishna. Bhakti Sadachar வகுப்பு இது எத்தனாமത്തെ நாள்ல எனக்கு தெரியல. ஐ திங்க் 8 or something இல்லையா? அந்த தசாவதாரம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அது இன்னைக்கு இந்த தாமோதர மந்த் ஆரம்பிச்சோம் இல்லையா? சண்டேல இருந்து இன்னைக்கு 2வது நாள். சோ நம்ம இன்னைக்கு தாமோதர அதுதான் எங்க பார்த்தாலும் தாமோதர அஷ்டத்தோடு தான் பாடிட்டு இருக்கா இல்லையா? ஸோ வில் டேக் யூஸ் ஆஃப் தட் அண்ட் நம்ம அதை வந்து இன்னும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கலாம். எவ்வளவு கேட்கறோமோ அவ்வளவு நல்லது இல்லையா? ஆனந்தமா இருக்கும். இப்ப நம்ம வந்து இப்போ டேட்டி நம்ம இஸ்கான் மங்களூரோட டேட்டியை நல்லா வேண்டிக்கலாம். அங்க போக முடியல நமக்கு எல்லாம் இப்போ அவருக்கு வந்து இஷ்டம் இருக்கோ நம்மளை கூப்பிட்டு எல்லாம் அங்க போயிட்டு தரிசனம் பார்க்கலாம். புது கோயில போயிட்டு மீட் பண்ணோம், எல்லாரையும் மீட் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். மியூட்லயே சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரி ஹரி. நம்மளோட இந்த பிரணாமம் இதுல போட்டிருக்கேன். ஒன் மினிட். சோ whoever is new, யார் இப்போ வந்து புதுசா இருக்காங்களோ அவங்கதான் வந்து படிக்க சான்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா they should learn இல்லையா? யாருக்கு வந்து பாக்குறேன் மீன்ஸ் எனக்கு தெரியாதவங்க எனக்கு மட்டும் இந்த பக்தி சதாச்சல இருக்கிறவங்க தெரிய மாட்டேங்குது. ருக்மணி மாதாஜி, விமலா ரவி மாதாஜி அண்ட் மங்கர் திலக மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சங்கரம் பிரபுஜி போயிட்டாரா? இருக்காரா? ஓகே. யாருக்கு இது தெரியாது பிரணாமம் யாருக்கு தெரியாதோ அவங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். சோ மகேஸ்வரி மாதாஜி தெரியுமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. மகேஸ்வரி மாதாஜி அந்த பிரணதி தெரியுமா உங்களுக்கு? பிரணாம மந்திரம்ஸ் எல்லாம் பிரணாம மந்திரம் அவ்வளவு தெரியாது மாதாஜி, பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் தெரியும் இல்லையா? அப்ப நீங்க பாடுங்க, நீங்க சொல்லுங்க. பாடணும்னு கூட இல்ல, சொன்னா போறோம். நான் வந்து ஐ வில் கிவ் ப்ராம்ப்ட். பாக்கி எல்லாருக்கும் நல்லா தெரியும் மாதாஜி, அவளே படிச்சிருந்தா உங்களுக்கு அப்புறம் யூ வில் நெவர் கெட் டு லேர்ன் இல்லையா? அதுக்கு வேண்டி சொல்றேன். சோ யூ கேன் யூ ஸ்டார்ட் டுடே. அப்புறம் நான் நெக்ஸ்ட் கிளாஸ் வேற யாருக்கா கொடுக்குறேன். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தமிழ்ல தான் படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அனாஞ்ச திமிராஷ மாதாஜி தமிழ்ல தான் இருக்கு. அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சுலாகாய சசூர். மாதாஜி தமிழ் ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுர்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் சாதாபிதம் ஏன பூதலே ஸ்வஸ்யம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் வாக்ஸ்வதாம் சஹாகண ரகுநாதான்விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबंधु जगत्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एवश्च पतितानां पावनेभ्य वैष्णवेभ्य नमो नमः. यो माताजी वैष्णवेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय. नमो ब्रह्मण्य देवाय गो बृहस्पतिदायसे जगद्दिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदात्याय कृष्ण प्रेम में परत्याय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर विशेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदातले
कृष्णाय कृष्णभक्ताय तदद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे हरे, not हरे हरे, हरे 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 हरे। இன்னும் ஒரு வாட்டி சொல்லுங்க, 2 வாட்டி சொல்லுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। அவ்வளவுதான், நல்லாதான் हरे படிச்சீங்க. कृष्ण। கொஞ்சம் போறோம். Just 2 times படிச்சா போதும். இது நல்லாதான் படிச்சால, உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குல, அவ்வளவுதான். சோ எவ்ரி வீக் somebody ஒருத்தர் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். நான் அவ்வளவு தப்பு பண்ணலையே, கரெக்டா வந்துடுது, அப்ப இனிமே நான் பண்ணலாம் அப்படின்னு தைரியம் வரும் இல்லையா? அதனாலதான் படிக்க சான்ஸ் கொடுத்தேன். ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்? தாமோதர லீலா. எஸ், எல்லாருக்கும் தெரியும், எல்லா கிளாஸும் இதுதான் நடக்கும். சோ ஒன்னு ஸ்பெஷலா எல்லாம் சொல்லி விட வேண்டாம். இனிமே ஐ ஷுட் டு இந்த கிளாஸ் என்ன பண்ண போறேன்னா, நீங்க என்னெல்லாம் கத்துண்டோ அதெல்லாம் சொல்லுங்க, புதுசு புதுசா நான் கேட்கலாம் அப்படின்னு தான் சொல்ல போறேன். எல்லாம் பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றாங்க, எல்லாம் L3 எல்லாம் கூட அட்டன் பண்றாங்க இல்லையா? பக்தி சாஸ்திரியில கூட சில பேர் இருக்காங்க. சோ யூ கேன். இது வந்து தாமோதராஷ்டமி மாதாஜி பாடிட்டு இருந்தாங்க, ஜெயலட்சுமி மாதாஜி. இது வந்து பின்னாடியும் வருது, அப்ப நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். இப்போ இது மாத்திரம் வந்து ஐ ஜஸ்ட் சிங் அண்ட் ஜஸ்ட் ஒரு கேட்டுக்கிறது. இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ராகம் இருக்கு. ஸோ ராகம் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட். ஓகே, நம்ம ஜஸ்ட் அந்த இது படிக்கணும், ஸ்லோகம் படிக்கணும். ராகத்தோட பாடினா அது ஒரு அழகு, அவ்வளவுதான். ஓகே ஓகே, எனக்கு என்னோட மாதாஜி எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி நான் பாடுறேன். உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த பின்னாடி வருது, அப்போ நீங்க வந்து ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுப்பேன். ஹரே கிருஷ்ணா. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் लसत्कुण्डलं गोकुले व्रजमानं यशोदाभिलोकलादवमानं परामृष्टमत्यन्ततो धृत्य गोप्या रुदन्तं मुहुर्नेत्रयुग्मं मृजन्तं कराम्बोजयुग्मेन सातङ्कनेत्रं मुहुश्वासकम्पात्रिरेकाङ्ककण्ठ सितग्रैव दामोदरं भक्तिबद्धम् इति दृक्स्वलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निमज्जन्तम् आख्यापयन्तम् तदीयेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं सदा वृत्तिवन्दे वरं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेऽहं वरेक्षादपीहा इदं ते पूर्णाता गोपालबालं सदा मे मनस्याविरस्तां किमन्यै इदं ते मुखाम्बोजम् अत्यन्तनीलैर्वृतं कुन्तलैः स्निग्धरक्तैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्याविरस्तामलं लक्षलाभै नमो देवदामोदर आनन्द विष्णु प्रसीद प्रभो दुःखजलाब्धिमग्नं कृपा दृष्ट्यादिदिनं बतानु युहानेश मामज्ञं यत्यक्षिदृश्या कुबेरात्मजो बद्धमुख्यैव यद्वत् त्वया मोचितो भक्ति भाजो कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकमे प्रयच्छ न मोक्षग्रहो मे स्थितामोदरेव नमस्ते स्तुदाम्ने स्फुरदीप्तिदाम्ने त्वदीयोदरायात विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो अनन्तलीलाय देवाय तुभ्यं
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. எல்லாரும் பகவானை தான் வேண்டிக்கணும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது வந்து யாரோ ஒருத்தர் வந்து ரீட் பண்ணலாம். ஓகே, ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க and I'll just call out your names. உங்க பேர் நான் கூப்பிடுவேன். யாருக்கெல்லாம் சௌரியம் இருக்கோ படிக்கிறதுக்கு. எஸ், மகேஸ்வரி மாதாஜி படிங்க. தமிழ் உள்ளது மாத்திரம் படிச்சா போறோம். படிங்க மாதாஜி. மகேஸ்வரி மாதாஜி மியூட்ல இருக்கு. படிங்க. ஒருமுறை தன் வேலைக்காரி வெவ்வேறு வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டு அம்மா யசோதா தானே வெண்ணெய் கடைந்தார். அவள் வெண்ணெய் கடையும் போது அவள் தன் மகன் கிருஷ்ணனின் குழந்தை பருவ பொழுதுபோக்குகளை அற்புதமான பாடலை பாடி அவனை நினைத்து மகிழ்ந்தாள். அப்போது கிருஷ்ணர் அங்கு தோன்றி பசியுடன் இருந்தார். அவள் வெண்ணெய் கடைவதை நிறுத்திவிட்டு முதலில் அவனுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். இப்ப அவன் எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒண்ணும் கிளியரா இல்லையா? அது நமக்கு தெரியும். வாட் இஸ் த ஸ்டோரி பிஹைண்ட்? என்ன ஸ்டோரி? யசோதா அம்மா இது தயிர் கடைஞ்சுட்டு இருக்கா. வெண்ணெய்க்கு வேண்டி தயிர் கடையவா. கிருஷ்ணருக்கு வந்து இது சின்ன பாப்பா தானே, அதுக்கு வந்து பசிக்கிறது, பால் குடிக்கணும். அப்ப என்ன பண்றது? எனக்கு பால் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறது. நமக்கு இந்த ஸ்டோரி தெரிஞ்ச ஸ்டோரி தான். அப்ப எடுப்புலயே இந்த மாதிரி நடுவில் இந்த சில ஸ்டோரிஸ் எல்லாம் அப்படி இருக்கும் இல்லையா? ப்ரிஃபேஸ் எல்லாம் கொடுக்க மாட்டான். கொஞ்சம் இந்த மாதிரி வந்தப்பறம் அப்புறம் வந்து முதல்ல என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளாஷ்பேக் மாதிரி காட்டுவான் இல்லையா? அப்ப இதுல என்னது, இது வேலைக்காரியோட வேலை பண்றதெல்லாம் யசோதா அம்மா அன்னைக்கு வேலைக்காரி வேற ஏதோ வேலை பிஸியா இருந்ததுனால அவங்களே தயிர் கடையே ஆரம்பிச்சா. இவருக்கு பொறுக்கல, எனக்கு வந்து பால் குடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி குழந்தையும் மடியில வச்சிருந்து பால் கொடுத்துட்டே கடைஞ்சுட்டு இருக்கா. அப்புறம் என்னாச்சு? இன்னும் வரலையாது. ஓகே, வெண்ணெய் கடையில நிறுத்தி விட்டு முதலே அவனுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். அவன்னா யாரு? கிருஷ்ணர் விரும்பினார். எல்லா வேலையும் விட என்ன நீ வந்து கவனிச்சுக்கோ அப்படின்னு. அவருக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா? அப்ப இதுல நம்ம என்ன படிக்கணும்? எல்லா ஸ்லோகம் நம்ம எப்போ இந்த பகவத்கீதையில எல்லாம் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் நம்ம என்ன படிச்சுக்கணும், அது நம்ம லைஃபுக்கு என்ன பொருந்தும் அப்படின்னு. இதுலயே நம்ம என்ன எடுத்துக்கணும்னாக்கா, எல்லா வேலையும் உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு என்ன வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா ஒரேடியா எல்லாம் நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு அவரே வந்துட்டு இந்த ஜப்பா பண்ண அப்படின்னு எந்த நேரமும் அவரை நினைச்சுட்டே நம்ம வேலையை பண்ணணும். இட் இஸ் அதர் வேறும். வேலை பண்ணுவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம். ஆனா யூ ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ அண்ட் டூ யுவர் திங்ஸ். உங்களை என்னையே நினைச்சுங்க, என்ன நினைச்சுட்டு உங்க எல்லா வேலையும் பண்ணுங்க. அப்போ எவ்ரி திங் வில் பி எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடியும். தோல்வி வரலாம், ஆனா அது நமக்கு நல்லதுக்கு தான் தோல்வி வருது அப்படி எடுத்துக்கணும். எல்லாமே நமக்கு வந்து பகவத்கீதால இருக்கிற ஸ்லோகம் எல்லாமே இட் இஸ் லைக் தட். அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும். ஆனா நம்ம அதுக்குன்னு பிரயத்தனம் பண்ணாம இருக்க முடியாது. நம்ம பண்ண வேணும். அண்ட் எல்லா வேலையும் பண்ணலாம், ஆனா அவரை நினைச்சுன்னு பண்ணணும். அவர் நினைக்காததுக்கே ஒரு வேலையும் பண்ண வேண்டாம். இந்த குழந்தைய கிருஷ்ணர் என்ன பண்றாரு? நீ தயிர் கடையறதெல்லாம் நிறுத்து, ஃபர்ஸ்ட் எனக்கு பால் கொடு. அப்படின்னா என்னது? டர்ன் யுவர் அட்டென்ஷன் டுவர்ட்ஸ் மீ. எனக்கு வந்து அட்டென்ஷன் என் மேல செலுத்து, எனக்கு வந்து நீ பால் கொடு. அவர் பசிக்கிறதோ இல்லையா, ஃபர்ஸ்ட் என்ன நினை அப்படின்னு. இது ஒரு சின்ன இது. இப்ப இதுல இருந்து கிருஷ்ணரோட கதையெல்லாம் ரொம்பவே கியூட்டா இருக்கும், நல்லா இருக்கும், இது பிடிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் யார்? நிவேதிதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. தாய் யசோதா தன் மகனை தன் மடியில் வைத்து ஊட்ட ஆரம்பித்தாள். கிருஷ்ணர் பால் உறிஞ்சி கொண்டிருந்த போது தாய் யசோதா சிரித்திக் கொண்டே தன் குழந்தை கிருஷ்ணரின் அழகை ரசித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. We can all relate இல்லையா? ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு அம்மா தாயா இருந்திருக்கோம் இல்லையா? ஒரு குழந்தை வந்து நம்ம கட்டி அணைச்சாலே நமக்கு வந்து அதை விடணும்னே தோணாது. ஏன்னா அது அவ்வளவு சாஃப்டா இருக்குமா, சின்ன குழந்தையா இருக்குமா, ரொம்ப கியூட்டா. அது வந்து எந்த குழந்தையா இருக்கட்டும், பக்கத்து வீட்டு குழந்தையா இருக்கட்டும், நம்ம வீட்டிலேயே குழந்தையா இருக்கட்டும், நமக்கு வந்து குழந்தைனாலே ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப இன்னசென்ஸ் இல்லையா? அப்போ வந்து அது தாய் யசோதா என்னது, அந்த குழந்தைய நின்னா மடியில பால் ஊட்டணும்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சிட்டு she was just ரொம்ப ஒரு ஹாப்பி ஃபீலிங் இல்லையா, ஒரு பிளஸ்ட் ஃபீலிங் வருது இல்லையா? அது நம்ம எல்லாம் we can correlate. நம்ம எல்லாம் ஒரு தாயா இருந்திருக்கோம், அதனால நமக்கு எல்லாம் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எஸ், இங்க போச்சு. நெக்ஸ்ட் ஒரு விஷயம். எஸ், விவேகானந்த பிரபுஜி படிக்கிறா? ஃப்ரீயா இருக்கீங்களா? கிருஷ்ண மாதாஜி. திடீரென்று அடுப்பில் இருந்து பால் கொதித்து பால் கசிவதை தடுக்க அம்மா யசோதா உடனடியாக கிருஷ்ணரை ஒதுக்கி வைத்துவிட்டு அடுப்புக்கு போனாள். அம்மா அந்த நிலையில் விடுபட்டதால் கிருஷ்ணர் மிகவும் கோபமடைந்தார். அவரது உதடுகளும் கன்னங்களும் கோபத்தில் சேர்ந்தன. அவர் பற்களும் உதடுகளும் அழுத்தி ஒரு கல்லை எடுத்து உடனே வெண்ணெய் பானையை உடைத்தார். அவர் அதிலிருந்து வெண்ணெயை எடுத்து கண்களில் பொய்யான கண்ணீருடன் ஒரு
ஒதுக்குப்புறமான இடத்தில் வெண்ணெயை சாப்பிட தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் என்ன பண்றீங்க? யார்கிட்ட இருந்து ட்ரைனிங்? எல்லா கிளாஸையும் படிக்கிறீங்களோ? நல்லா படிக்கிறீங்க இப்போ. மாதாஜியோட ட்ரைனிங் தான் மாதாஜி. லலிதா மாதாஜியோட ட்ரைனிங். ஐயோ நீங்க வேற. அவர் எல்லா கிளாஸ்லயும் அட்டென்ட் பண்ணி படிச்சு இல்ல அந்த தைரியம் வரணும்னு சொல்றேன் நான். சரி அது வந்து அந்த தைரியம் கொடுத்தது நீங்க தான் மாதாஜி. அந்த தைரியம் நீங்க தான் கொடுக்குறீங்க. கிருஷ்ணர் கொடுக்கறாரு மாதாஜி. அவர் சேர்ந்திருக்காரு. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் மாத்தே. ஓகே ருக்மிணி மாதாஜி அவங்களை ஹேண்ட் பண்ண தெரியல இல்லையா? ஓகே ஒரு நிமிஷம். அது இது ஒண்ணு சொல்லி முடிச்சு விடுறேன் அப்படியே உங்களுக்கு சான்ஸ். இல்ல அது அவருக்கு கிரெடிட் கொடுக்குறோம். நன்னாவே படிச்சார் இல்லையா மாதாஜி? எல்லாருமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். வெரி குட் பிரபுஜி. ஐ எம் வெரி ஹாப்பி. ஓகே அப்ப என்னது இது வந்து எல்லாமே லீலைகள் தான். என்ன நடக்கிறதோ எல்லாமே லீலை தான். இப்ப நம்ம லைஃப்ல இப்ப என்ன நடக்கிறதுனால எல்லாம் லீலைகள் தான். ஓகே சோ நத்திங் இஸ் எல்லாம் ப்ரீ டிட்டர்மின்டா இருக்கும். அவருக்கு எல்லாம் தெரியும் அது போலதான் நடக்கும். அண்ட் நம்ம நல்லதுக்கு தான் நடக்கிறது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஓகே அப்ப இதுல இருந்து பால் குடிக்கும் போது என்னது சடன்லி வேற ஒரு அடுப்புல பால் பொங்குறது இவருக்கு தெரியறது. அவ அம்மாக்கு கிருஷ்ணர் தானே அதை பொங்க வைக்கிறாரு. பொங்க வைக்கிறாருன்னு எனக்கு அடுப்புல பால் வச்சிருக்கு. அந்த டைம் அடம் பிடிச்சு எனக்கு பால் கொடுன்னு சொல்லி உட்கார்ந்துண்டு அப்புறம் அங்க போயிட்டு ஐயோ அவ அம்மாக்கு ஐயோ பால் பொங்கி வழியறதே அந்த அது நிறுத்தணும் இல்லையா? இல்லாட்ட பால் எல்லாம் வேஸ்டா படிமே இந்த குழந்தைய கீழே வச்சுட்டு போறாளாம். பொறுக்குமா அவருக்கு? நான் உன்னை கூப்பிட்டதே என்னத்துக்குனாக்க என்கிட்ட அட்டென்ஷன் கொடு அப்படின்னு. அப்போ என்ன தள்ளி விட்டுட்டு வேற வேலைக்கு நீ போற. தயிர் கடையிறத நிறுத்திட்டு என்ன பால் கொடுத்திருந்த இப்ப அதையும் நிறுத்திட்டு எண்ணெய் கீழே வச்சுட்டு பால் இது அடுப்படியில போயிட்டு பாலை நிறுத்தறதுக்கு போற. அப்படிதான் என்ன அர்த்தம்? எனக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இல்லை இல்லையா? கோச்சுக்கிறார். இப்ப இதுல நமக்கு என்ன தெரியறது? அப்போ கோச்சுக்கலாமா? சரி இப்ப கிருஷ்ணரே கோச்சுக்கிறாரு இப்ப நம்ம கோச்சுக்கலாம்? நோ. அவர் எந்த கோச்சுக்கிறாருன்னா இதெல்லாம் காட்டுறதுக்கு. எங்கிட்ட நீ அட்டென்ஷன் கொடு. எங்கிட்ட குழந்தைகளே அப்படிதானே அடம் பிடிக்கும் இல்லையா? அடம் எதுக்கு பிடிக்கிறதுனாக்கா தே நீட் அட்டென்ஷன். வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன நீ பாத்துக்கோ, என்ன கொஞ்சம் என்ன இது எங்கிட்ட விளையாடு. அவளை கவனிக்கலைன்னா அவ வந்து அடம் பிடிப்பா. ஒரு இது டிஸ்டர்ப்டா இருப்பா. தே நீட் ஆல் லவ் அண்ட் அஃபெக்ஷன். நீங்க என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் அவளுக்கு நம்ம இதுலயே நம்ம வந்து கண் கூட பாக்கலாம். என்ன பொருள் வாங்கிட்டாலும் தூக்கி எறிஞ்சிருவா. அவளுக்கு அது வேல்யூ தெரியாது. தே நீட் அவர் லவ் அண்ட் கேர் தான் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து அப்போ கிருஷ்ணர் அதுதான் காட்டுறா இல்ல? அப்போ கிருஷ்ணரே கோச்சுக்கிறாருன்னா அப்படின்னா இதே நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? நம்மளும் கோச்சுக்கலாம். அந்த அர்த்தம் கிடையாது. கிருஷ்ணனுக்கு கோபம் வருதுன்னா ஜஸ்ட் சீக் அட்டென்ஷன். ஓ நீ அப்படி பண்ணிட்டா சரி. நான் ஒரு கல்ல எடுத்துட்டு என்ன பண்றேன்? இருக்கிற பானையெல்லாம் உடைச்சு அதுல இந்த இது வெண்ணெயெல்லாம் எடுத்து அதுல வெண்ணெய் எடுத்து கண்கள் பொய்யான கண்ணீருடன் அப்படியும் எழுதியிருக்கேன். பொய்யான கண்ணீருடன் ஒரு ஒதுக்குப்புற இடத்தில் வெண்ணெய் சாப்பிட தொடங்கின. அப்புறம் தான் மாத்திரம் சாப்பிடல. இருக்கிற குரங்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதுல பங்கிட்டு அவருக்கு கொடுக்குறாரு. அப்போ இதுல இருந்து லெசன் என்னன்னா அவர் கோச்சுக்கிற அப்ப நம்ம கோச்சுக்கணும்னு நினைக்க கூடாது. ஜஸ்ட் சீக்கிங் அட்டென்ஷன். சோ நம்ம வந்து எல்லாருக்கும் அட்டென்ஷன் கொடுக்கணும். நமக்கும் எல்லாரும் அட்டென்ஷன். நாம மாத்திரம் எல்லாரும் கொடுக்கணும் அப்படி இல்ல. நம்ம வீட்லயே எல்லாரும் நம்ம கொடுக்கணும். எங்க போனாலும் நமக்கு ஒரு ரெகக்னிஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு அந்த பொய்யான இதற்கு ஈகோக்கு அந்த காரணம் இல்ல. we have to give இது ரெஸ்பெக்ட் டு அதர்ஸ். ஓகே லவ் அண்ட் ரெஸ்பெக்ட். ஓகே நெக்ஸ்ட் எங்க போச்சு? எஸ் அடுத்தது ருக்மிணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண. ஏன் படிக்கல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. அதான் உங்களதான் கேக்குறேன். படிங்கோ. ஏன் நீங்க என்ன படிக்கல? இது இதற்கிடையில் நிரம்பி வழியும் பால் சட்டியை சரி செய்து தாய் யசோதா கடையும் இடத்திலிருந்து திரும்பினாள். அவள் உடைத்த பானை பார்த்தாள். அதில் கடைந்த தயிர் வைக்கப்பட்டிருந்தது. தன் பையனை கண்டுபிடிக்க முடியாததால் உடைந்த பாலை அவனுடைய சேலை என்று அவள் முடிவு செய்தாள். யோசித்தவாறே சிரித்தாள். குழந்தை ரொம்ப புத்திசாலி. பானையை உடைத்து விட்டு தண்டனைக்கு பயந்து இந்த இடத்தை விட்டு வெளியேறினார். அவள் எல்லா இடத்திலும் தேடிய பிறகு தலைகீழாக வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய மர உரல் மீது தன் மகன் அமர்ந்திருப்பதை கண்டாள். அவள் ஊஞ்சலில் கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த ஒரு பானையிலிருந்து வெண்ணெய் எடுத்து குரங்குக்கு ஊட்டி கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி உங்ககிட்ட கேட்டு நீங்க என்ன ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலையா கேட்டு. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி கேக்குறதா? கேக்குது மாதாஜி. என் பேத்தி வருவா. இப்ப நான் கத்துக்கிறேன் மாதாஜி. தீபாவளிக்கு வருவா. ஓகே ஓகே ஓகே. அப்ப இதுல என்னது? இப்போ வந்து அடுப்ப பால் அடைச்சாச்சு. நீங்க வந்து பார்த்தா என்னது ஒரே துவம்சம். என்னது பானை எல்லாம் உடைஞ்சிருக்கு. எந்த தயிர் வச்சிருந்த பானை தான் போட்டுருக்காங்க. எங்க அதில் கடைந்த தயிர் வைக்கப்பட்டிருந்தது. இதுல அந்த பானை உடைஞ்ச பானையில எல்லாம் கடைஞ்ச தயிர் வச்சிருந்து அதெல்லாம் உடைச்சு போட்டாச்சு. டெஃபினட்டா தெரியுது என் குழந்தைதான் பண்ணிருக்கான். இந்த இது குறும்புத்தனம் அவன் தான் பண்ணிருக்கான் அப்படின்னு. ஆனா அங்க பார்த்தா அங்க காணும்.
எங்கதான் போயிருக்காங்கன்னா அது தவிழ்ந்து போயிருக்கு, தவிழ்ந்தோ நடந்தோ whatever the age. அப்புறம் அது என்ன சிரிக்கிற, அவர் ரசிக்கிற, ஆக்சுவலி ஷி இஸ் நாட் கெட்டிங் ஆங்கிரி. என்ன சொல்றது, அவளுக்கு வந்து தெய்வீக குழந்தைன்னு தெரியறதோ இல்லையோ அதெல்லாம் இல்ல. குழந்தைகள் ஏதாவது சேட்டை பண்ண பொய் கோவம் தான் நமக்கு வரும், அப்பதுல போட்டு அடிக்கிறதுலாம் யாருக்குமே தோணாது இல்லையா. அப்போ ஒரு பொய் கோவத்தோட சிரிக்கிறா, எல்லாம் பண்றா, அப்புறம் வந்து தேடுறா. அப்புறம் அங்க பார்த்தா என்னது, உரல், கமுத்தி போட்ட உரல்னா இடிக்கிற அந்த உரல் தானே, அது வந்து கமுத்தி போட்டு மர உரல் கமுத்தி போட்டிருக்கு. அதுல வந்து மேல ஏறி அவர் வந்து அந்த மேல தொங்கிட்டு இருந்தார். பானையை வந்து எடுத்து அதுல இருந்து இது வெண்ணெய் எல்லாம் எடுத்து குரங்குகளுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எல்லாம் கொடுக்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கு இல்லையா, தொங்கி கொண்டிருந்த ஒரு பானையில வெண்ணெய் எடுத்து குரங்குகளுக்கு, அது குரங்கு தான் போட்டிருக்கு, ஆனா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, எல்லாருக்கும் அது கொஞ்சம் ஒளிஞ்சிருக்கா போல இந்த ஒரு போட்டோ. ஓகே, அப்ப அந்த மாதிரி அவர் சேட்டத்தனம் பண்றார். ஓகே, இதெல்லாம் நம்ம எவ்வளவு வாட்டி கேட்கிறோம் இல்லையா, இந்த இன்னைக்கு வேணா புதுசாவா கேட்கிறோம், அதனால நமக்கு வந்து கசக்காது இந்த மாதிரி ஸ்டோரிஸ். இந்த தாமோதர லீலா மாத்திரம் இல்ல, நிறைய இவர் வந்து லீலா பண்ணியிருக்காரு. ஒருவர்லயே நமக்கு கேட்டுட்டே இருக்கும், அதனால நமக்கு அலுப்பு தட்டவே மாட்டேங்குது. அவ்வளவு பாட்டெல்லாம் கூட இருக்கு, அதனால நமக்கு அலுப்பு தட்ட மாட்டேங்கிறது. ஹரே கிருஷ்ணா நாமஜபம் எவ்வளவு வாட்டி சொல்றோம், அலுப்பே தட்டாது. வேற ஏதாவது இருந்தாலும் 4 வாட்டி சொல்றதுல போற இதெல்லாம் அவ்வளவு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. அதுதான் இந்த கிருஷ்ணரோட இதுக்கு ஒரு என்ன சொல்லுவாரு, ஒரு இஃபெக்ட் நமக்கு வந்து பகவானோட கிருபை. எஸ், அடுத்தது யாரு, பபிதா மாதாஜி படிங்க. ஹேண்ட் லோவர் பண்ணேனே, பண்ணலையா? யார் ஒரு வாட்டி படிச்சாச்சோ அவங்க லோவர் பண்ணட்டும், ஒரு படிச்சவங்க எல்லாம் லோவர் பண்ணுங்க. ஜி கல்பனா மாதாஜி படிங்க. எல்லாருக்கும் கொடுத்த அப்புறம் வந்து திரும்பி செகண்ட் ரைஸ் பண்ணும். ஜி கல்பனா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா, மியூட்ல இருக்க ஜி கல்பனா மாதாஜி. எஸ் மாதாஜி, படிக்கிற மாதாஜி. கிருஷ்ணன் தன் குடும்பத்தனமான நடத்தையை உணர்ந்திருந்ததால் பயத்தில் அந்த பக்கமும் பார்த்ததை அவள் பார்த்தாள். அந்த பக்கம் இந்த பக்கமும் பார்த்ததை அவள் பார்த்தாள். தன் மகன் அவனது நிலையை மிகவும் ஈடுபட்டிருப்பதை பார்த்த பிறகு அவள் மிகவும் அமைதியாக பின்னால் இருந்து அவனை நெருங்கினாள். கிருஷ்ணா அவன் கையில் ஒரு தடியுடன் தன்னை நோக்கி வருவதை கண்டார். அவர் உடனடியாக உரலில் இருந்து கீழே இறங்கி பயந்து ஓடத் தொடங்கினார். பெரிய யோகிகளின் தியானங்களால் கூட அணுக முடியாத பரம புருஷ பகவானை அன்னை யசோதா எல்லா மூலைகளிலும் துரத்தி பிடிக்க முயன்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் ஒரு தெய்வீக குழந்தை, தெய்வம் இல்லையா அவரு. ஆனா அவர் வந்து யோகிகள்லாம் வந்து அவ்வளவு தபஸ் பண்றா, எல்லாம் பண்றா, அப்போ கூட அவளுக்கு கூட சிக்க மாட்டேங்கிறார். இவ வந்து குழந்தை பால் இதை தட்டிட்டான்னு சொல்லிட்டு பிடிச்ச அடிக்கலாம் மாட்டா, கையில அந்த குச்சியை வச்சுட்டு துரத்துறா. அப்ப அந்த மாதிரி இப்ப தபஸ் பண்றவங்களுக்கே கையில வரலையா, உங்களுக்கு எல்லாம் எங்க வரப்போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்ப பயத்துல வந்து என்னது, அவர் ஓட கல்ல அழுகை எல்லாம் வரா போல ஆக்டிங் பண்ண, அம்மா வந்து இத அடிச்சு உன்னை இது இன்னைக்கு சரியாக்குறேன் பாரு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பின்னாடி துரத்துறாங்களாம். அவள் மிகவும் அமைதியாக பின்னால் வந்து அவனை நெருங்கிறாள். எஸ், அடுத்தது என்னது, யார், பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் யோகிகள் மற்றும் யுகவாதிகளால் ஒருபோதும் சிக்காத பரம புருஷ பகவான் கிருஷ்ணர் தாய் யசோதா போன்ற ஒரு சிறந்த பக்தருக்கு ஒரு சிறு குழந்தையை போல விளையாடி கொண்டிருந்தார். இருப்பினும் தாய் யசோதாவின் மெல்லிய இடுப்பாலும் தன கனத்த உடலாலும் வேகமாக ஓடிய குழந்தையை எளிதில் பிடிக்க முடியவில்லை. ஆனாலும் முடிந்தவரை வேகமாக அவனை பின்தொடர முயன்றாள். அவள் தலைமுடி தளர்ந்து அவளது கூந்தலில் இருந்து பூக்கள் தரையில் விழுந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஒரு அம்மா ஓடுறா, சின்ன குழந்தையோட ஓட்டத்துக்கு நம்ம வந்து ஈடு கொடுக்க முடியுமா? முடியாது. நம்ம எல்லாம் வளர்ந்து நல்ல ஒரு பாடி எல்லாம் வந்தாச்சு. அப்போ மெல்லிய அதெல்லாம் என்னது, அவ அம்மாவோட வர்ணனை கொடுத்திருக்கா. மெல்லிய இடுப்பா என்ன கொடுத்திருக்க, யசோதாவின் மெல்லிய இடுப்பும் கனத்த உடலும் வேகமாக ஓடிய குழந்தைய எளிதில் பிடிக்க முடியவில்லை. டெஃபினெட்லி இந்த குழந்தைகளை பின்னாடி எல்லாம் ஓட நம்மளால முடியாது இல்லையா. அந்த மாதிரி இருந்தாலும் குழந்தைய பிடிக்கிறதுக்கு போறானா, அந்த குழந்தை என்னது அது பாட்டுக்கு ஓடுறது. ஆனாலும் முடிந்த வேகமாக அவனை பின்தொடர முயன்றார். அவர் தலைமுடியெல்லாம் அழிஞ்சு விழறதான், தலையில பூ வச்சிருந்தாங்க எல்லாம் விழறதான், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஓகே, அதுவும் அந்த மாதிரி குழந்தைய பிடிக்க போறா. இனிமேதான், இன்னும் கட்டி போடல. ஓகே, பார்க்கலாம் நெக்ஸ்ட். எஸ், நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி படிங்கோ ப்ளீஸ், படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவள் சோர்வாக இருந்த போதிலும் அவள் எப்படியோ தன் குறும்பு குழந்தையை அடைந்து அவனை காப்பாற்றினாள்.
காப்பாற்றினார். சாரி மாதாஜி, அவனை கைப்பற்றினாள். அவர் பிடிபட்ட போது கிருஷ்ணன் அழும் நிலையில் இருந்தார். கருப்பு கண் அழகு சாதன பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட அவரது கண்களின் மீது அவர் கைகளை பூசினார். குழந்தை தன் தாயின் கவனம் அவன் மேல் நின்ற போது அவள் முகத்தை பார்த்து அவன் கண்கள் பயத்தால் அமைதி அற்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பயப்படுறாராம் அவன் அம்மாட்ட. எவ்வளவு ஆக்டிங் இல்லையா அவருக்கு. அவரே ஒரு பகவான். அவரை கண்டு நம்ம பயப்படலாம் வேண்டாம். ஆனா அவர் பயப்படுறாரு. அவன் அம்மா பார்த்து அவர் பயப்படுறாரு. ரொம்ப சோர்வாக ஓடி ஓடி தளர்ந்துட்டு அவ அம்மா அப்படியும் எப்படியோ பிடிச்சு கண்ணுல மையின்னு போல அழகு சாதனம்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஏன்னா அதுல அப்படிதான் போட்டிருக்கு. which are anointed with black eye cosmetics அப்படி போட்டிருக்கு. சோ அது மொழிபெயர்ப்பு அந்த மாதிரி வந்திருக்கு. சோ அதெல்லாம் வழியறதான். அதெல்லாம் அப்படி வழியறதான். அதெல்லாம் அப்படி கையெல்லாம் தொடச்சு கருப்பு இது வரே கருப்பு தான். அதுல எல்லாம் ஈசிந்து இந்த மாதிரி. அப்புறம் இது பயப்படுற போல அம்மாவோட கண்ட பார்த்து அது பயந்த நிலையில அப்படி ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறதாம். ஐயோ இப்படி அம்மாவுக்கு கோவம் கொடுத்தே என்ன பண்ண போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல நிக்கிறதாம் குழந்தை. கேன் இமேஜின். நமக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு குழந்தை இருந்துனாக்கா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு. அதனால எல்லா குழந்தைகளையும் தெய்வமா இருந்து பார்க்கணும்னா இந்த மாதிரி தாமோதர்கள் இல்லெல்லாம் நினைவு வரணும். அப்போ நம்ம எல்லாம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். ஜென்ரலி நம்ம குழந்தைகள் எல்லாம் துன்புறுத்தவே மாட்டோம். நல்ல ஒரு லீலாதான். ஓகே, சரியா? ஜெயஸ்ரீ மாதாஜி படிமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் தேவை இல்லாமல் பயப்படுகிறார் என்பதையும் அவருடைய நன்மைக்காக அவருடைய பயத்தை போக்க விரும்புவதையும் தாய் யசோதா புரிந்து கொள்ள முடிந்தது. தான் குழந்தையின் மேல் நலம் விரும்பி தாய் யசோதா நினைத்தாள், குழந்தை என்னை பார்த்து மிகவும் பயந்தால் அவனுக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. அப்போது தாய் யசோதா தனது தடியை தூக்கி எறிந்தார். அவனை தண்டிப்பதற்காக அவன் கைகளை சில கயிறுகளால் கட்ட நினைத்தாள். ஆனால் பரமபுருஷ பகவானை பிணைப்பது உண்மையில் சாத்தியமற்றது என்று அவள் அறியவில்லை. தாய் யசோதா கிருஷ்ணரை தன் சிறு குழந்தை என்று நினைத்துக் கொண்டிருந்தாள். குழந்தைக்கு எந்த வரம்பும் இல்லை என்பது அவளுக்கு தெரியாது. அவர் உள்ளேயும் வெளியேயும் இல்லை. அவருக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை. அவர் எல்லையற்றவர் மற்றும் எங்கும் நிறைந்தவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் தான் அவ குழந்தை. பகவான் தான் அந்த குழந்தைய வந்திருக்க. அவருக்கு ஆரம்பம் இல்லை, முடிவில்லை. அவரெல்லாம் கட்டியெல்லாம் நம்ம போட முடியாது. பக்தாசுக்கு தான் கட்டி போடணும். அவன் மேல பக்தா தான், கிருஷ்ணனோட பக்தா தான். இருந்தாலும் என்ன சொல்றா, அந்த குழந்தை தெய்வ குழந்தைன்னு அவ அம்மாவுக்கு தெரியாது. அப்ப பாவம் இவ்வளவு எல்லாம் பயப்படுறது, கொஞ்சம் திருத்தணும்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி எல்லாம் சேட்டத்தனம் பண்றது. அவ ரொம்ப எல்லாம் அடிச்சு துன்புறுத்த கூடாதுன்னு சொல்லிட்டு குச்சி எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்றா, சரி கட்டி போடலாம் இத, அப்பதான் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்போம் அப்படி நம்ம எல்லாம் சிலப்ப பண்ணோம் இல்லையா, ஒரு இடத்துல உட்காரு அப்படின்லாம் குழந்தை சொல்லுவோம். அந்த மாதிரி சரி கட்டி போட்டுடலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன நடக்கும், குழந்தை என்னை பார்த்து மிகவும் பயப்படுறது. ஐயோ என்னை பார்த்து இவ்வளவு குச்சியை வச்சிருக்கேன், என்னை பார்த்து ரொம்ப பயப்படுறேன். அவனுக்கு அந்த மாதிரி பயந்துட்டேன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு குச்சியை தூக்கி எறிஞ்சுட்டா. ஆனா கட்டி போட்டுடலாம், அப்போ ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல எல்லாம் பனிஷ்மெண்ட் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்னர் ஒண்ணுமே இல்லை, ஸ்டூல் இருக்கும், அது மேல உட்காந்து திஸ் இஸ் யுவர் பனிஷ்மெண்ட் யூ பி தேர் அப்படின்னாக்கா ஒரே அழுகை. கீழே இறங்கலாம் இல்லையா, அதுக்கு தெரியாது. அந்த டைம்ல ஐயோ பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி இறங்குறது, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் இவ்வளவு இன்னசென்ட் அப்படின்னு நினைச்சு பாக்குறேன் நான். சோ சின்ன வயதியாதான் முடியும், இப்பெல்லாம் இல்ல, சின்ன ரொம்ப லைக் 1.5 years 2 years அது மாதிரி தான் ஒரு பனிஷ்மெண்ட் நில்லு அங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அங்க நின்றுட்டு அழுதுன்னு இருக்கும், கீழே இறங்கி ஓடாது. ஹரே கிருஷ்ணா. அப்போ அது மாதிரி சின்ன குழந்தை, அந்த குழந்தை என்னது தெய்வீக குழந்தை, அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. அந்த மாதிரி இது சொல்லிட்டு அது யசோதா அம்மாக்கு தெரியாது, தெரிஞ்சா அதெல்லாம் பண்ணவே மாட்டாளே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், வேற யாரு படிக்கிறேன் மாதாஜி? நீங்க ஸ்கிரீன்ல தெரியலையே. ஜெயலட்சுமி மாதாஜி இருக்கா, சுலோச்சனா மாதாஜி இருக்கா, நாராயணசாமி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா, மங்கர் திலக மாதாஜி இருக்காங்க. அப்புறம் யாரு படிக்கல? எல்லாரும் இப்ப ஒருத்தரா படிக்க ஆரம்பிக்கோ, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க முதல்ல. படிக்கோ, நீங்க வந்தது எனக்கு தெரியலையே, அதான் தொடர்ந்து பாக்குறேன் ஸ்கிரீன. படிக்கோ, நோ ப்ராப்ளம் பிரபுஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணிடும். தெரிஞ்ச ஸ்டோரி தான், ஆனா கிளாஸ்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுக்கிறேன், அவ்வளவுதான். படிக்கோ. உண்மையில் அவரே முழு பிரபஞ்ச வெளிப்பாடு. ஆனாலும் கிருஷ்ணனை தன் குழந்தையாக நினைத்து கொண்டிருந்தாள் தாய் யசோதா. அவன் எல்லா புலன்களுக்கும் அப்பாற்பட்டவன் என்றாலும் அவள் அவனை ஒரு மர உரலில் இணைக்க முயன்றாள். ஆனால் அவள் அவனை கட்ட முயன்ற போது அவள் பயன்படுத்திய கயிறு 2 அங்குலம் குறைவாக இருப்பதை கண்டாள். அவள் வீட்டிலிருந்து மேலும் கயிறுகளை சேகரித்து அதனுடன் சேர்த்தாள். ஆனால் அவள் அதே பற்றாக்குறையை கண்டாள்.
இப்படியே வீட்டில் இருக்கும் கயிறுகளை எல்லாம் சேர்த்து இணைத்தாள். ஆனால் இறுதி முடிச்சை போடும்போது கயிறு இன்னும் 2 அங்குலம் குறைவாக இருப்பதை கண்டாள். இது எப்படி நடக்கிறது என்று அம்மா யசோதா சிரித்து கொண்டே ஆச்சரியப்பட்டாள். சிரித்து கொண்டுதான் ஆச்சரியப்பட்டாளே தவிர கோவம் இல்லவே இல்லை. அவருக்கு தண்டனை கொடுக்கணும், குழந்தைய வந்து தண்டனை கொடுக்கணுங்களா எண்ணம் கிடையாது. ரொம்ப சேட்டுத்தனம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டுதான் அதை அடக்கிறதுக்கு தான் ரொம்ப ஆவேசத்தை குழந்தைகள ரொம்ப ரொம்ப வெரி ஓவர் எக்ஸைட்டட் அண்ட் ஓவர் ஆக்டிவ் இல்லையா, அதை ஒரு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இது சொல்லணுமே தவிர அவள் அடிக்கிறதுல எண்ணமே கிடையாது, திட்டுற எண்ணமே கிடையாது. ஏதோ வாய் வார்த்தை ஏதோ சொல்லுவோமா இருக்கும். சோ கட்ட பாக்குறா அங்குலம் வந்து என்னது ஒரு 2 அங்குலம் கம்மியாவே இருக்கு. சரி வேற கயிறை போட்டு கட்டி பாக்குறான், அப்போ வந்து அனேபிள் டு அது வந்து ஃபுல்லா கட்ட முடிய மாட்டேங்குது. அது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி ஆசைப்பட்டு சிரிக்கதான் செய்யறா. அது எப்படி இந்த அப்போ தெரிய மாட்டேங்கிறது, இது நம்ம தெய்வீக குழந்தைதான், என்னவோ ஒரு மாயா ஜலத்தை இப்படி பண்ணிட்டு இருக்கோம், அது தெரியலையா ஏன்னா இதுதான் மாயைங்கிறது. இதுல நம்ம என்ன புரியும், ஒரு இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இது போல திஸ் இஸ் கால்ட் மாயை. அவ அம்மாக்கு என்ன மாயால எல்லாம் மறைஞ்சு விடுறது. குழந்தை வந்து சரி நம்ம நார்மல் இதுல என்ன இப்படி இருக்கு, ஒருவேளை தெய்வீக குழந்தையா இருக்கலாமோன்னு சொல்லுவான்னு நமக்கு தோணும் இல்லையா. நமக்கு இப்ப படிக்கிற வேலை தெரியறது we know is கிருஷ்ணா அப்படின்னு. பட் நம்ம லைஃப்ல நம்ம பார்க்கலாம் ஒரு இதுவும் சிலப்போ நடக்கும் சிலப்போ நடக்காது. அப்போ ஒரு இதுல ஏன் நம்ம வந்து படிக்கணும்னு நினைப்போம், அன்னைக்கு வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பண்ணணும்னு நினைப்போம், முடியாது நம்மளால. சம்திங் லைக் காலையில முடிக்கிறது வந்து நம்மளால முடிக்காது, வேற ஏதோ வந்து அட்ராக்ஷன் வந்துடும், நம்ம அதுல கான்சென்ட்ரேஷன் போயிடும். இல்ல ஒண்ணும் இல்லையா கிருஷ்ணா புக் ரீடிங் எனிதிங் நம்ம ஏதோ படிக்கணும்னு நினைப்போம், அது முடியாது. ஏன் அப்படி? பிகாஸ் ஏதோ ஒரு மாயை நம்ம வந்து அது கவர்ந்து நம்ம வேற இடத்துல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வச்சுடுறோம். தட்ஸ் வை we are unable to concentrate on பகவான் அண்ட் மாயை அப்படி ஆப்போசிட். மாயை கண்ட்ரோல் பண்ணாதான் பகவான் இடத்துலயே போக முடியும். நம்ம மாயையில கட்டுன்னு இருக்கோம். ஏன் நம்ம இந்த பூமியில பிறந்ததுன்னா அந்த 3 முக்குணங்களும் நம்மளை தொத்திக்கும், அதுலயே ஒண்ணு இருப்போம். ஆனா அதெல்லாம் விடுபட்டு எப்படியும் கிருஷ்ணனை ஜபிக்கணும், காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும். அப்ப என்னது தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு தானே எழுந்துக்கிறோம் இல்லையா. தூக்கத்தை விட்டோம்னா என்னது அந்த தமோ குணத்தை விட்டுட்டு தான் வரும். அதே போல ரஜோகுணம் ஆக்டிவ் எல்லாம் எந்த நேரமே அங்க போறது இங்கே போறது, அதையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கொஞ்சம் நாம ஜபம் பண்ணலாம், பகவானோட ஸ்லோகம் படிக்கலாம், அந்த மாதிரி. அப்புறம் என்னது சத்துவகுணம் இருக்கவே இருக்கு. நல்லது பண்றேன் ஆனா பகவானை நினைச்சு நல்லது பண்ணும்போது சுத்த சத்துவ நிலைக்கு போறேன். இதெல்லாம் நம்ம பகவத்கீதை படிக்கிறது தான். இதுல இருந்து இந்த இதுலயும் யசோதா அம்மாக்கு என்ன எழுதுறது, மாயை நாட் அவங்களுக்கு தெரியவே தெரியாது இது கிருஷ்ணர் தான் குழந்தை ரூபத்துல நமக்கு பிறந்திருக்காங்க, அது தெரியவே தெரியாது. சோ அது வந்து அந்த மாயில நம்ம அம்மா வந்து இதுல இருக்கு, அதனால தெரிய மாட்டேங்கிறது. கயிறு என்ன 2 அங்குலம் சின்னதாவே இருக்கு, நான் இவ்வளவுதான் முடிச்சு போட்டாலும் முடியறது இல்லையே அப்படின்னு. அப்போ அது மாதிரி மெயினிங் என்னன்னா சிரித்துக்கொண்டே ஆச்சரியப்பட்டாள். ஷி இஸ் நாட் கெட்டிங் இது கோவம் எல்லாம் கிடையாது. அப்போ கிருஷ்ணர் எல்லாம் அப்படி கோச்சுக்கிறாள் எல்லாம் நினைக்க கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறதுக்கு பாக்கி? மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சங்கரன் பிரபுஜி வந்துட்டா, சித்ரலேகா மாதாஜி எல்லாம் நீங்களா ஆக்டிவா இருக்கும். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதா பிரபுஜி. ஸ்கிரீன் இப்படி திறந்து பார்த்தாதான் உங்க பேரே தெரிஞ்சு படிங்க. நடுவுல எங்கயோ போயிட்டு நான் அப்ப கூப்பிட்டேன். இப்ப நீங்க படிக்கிறேன். மகனை கட்டி போடும் முயற்சியில் அவள் சோர்வடைந்தாள். அவளுக்கு வியர்த்தது. அவள் தலையில் இருந்த மாலை கீழே விழுந்தது. பின்னர் கிருஷ்ணர் தனது தாயின் கடின உழைப்பை பாராட்டினார். மேலும் அவர் மீது இரக்கம் கொண்டு அவர் கயிற்றால் கட்டுப்பட ஒப்புக்கொண்டார். கிருஷ்ணர் தாய் யசோதாவின் வீட்டில் மனித குழந்தையாக விளையாடி கொண்டிருந்தார். நிச்சயமாக பரமபுருஷ பகவானை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. தூய பக்தன் இறைவனின் தாமரை பாதங்களில் தன்னை சரணடைகிறான். அவர் பக்தனை காப்பாற்றலாம் அல்லது வெல்லலாம். ஆனால் அவரது பங்கிற்கு பக்தன் தனது சொந்த சரணாகதி நிலையை மறப்பதில்லை. அதுபோலவே இறைவனும் பக்தனின் பாதுகாப்பிற்கு தன்னை சமர்ப்பித்து அதீத இன்பத்தை உணர்கிறான். கிருஷ்ணர் தனது தாயார் யசோதாவிடம் சரணடைந்ததன் மூலம் இது எடுத்து காட்டுகிறது. நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. இதுல நமக்கு என்னது அதான் ஒரு ஸ்லோகமா இருக்கட்டும் இல்ல ஒரு whatever we read இல்லையா, அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு. இப்ப இதுல இருந்து என்ன எடுத்துக்காட்டுன்னு என்ன கொடுத்துருக்கு, கடைசியில என்ன அவர் ஓகேன்னு சொல்லிட்டு அவரே வந்து கட்டுறதுக்கு சம்மதிச்சு விடுறார். அவர் நினைச்சா நடக்கும், அவர் நினைக்கலைன்னா நடக்காது, என்ன தலை குப்புற நின்னாலும் நடக்காது. அப்ப நம்ம வந்து சரணடையும். மெயினா வந்து பகவான் நம்ம எவ்வளவு நம்ம வந்து நாம ஜபம் பண்றோமோ, எவ்வளவு இந்த காத்தால எழுந்துக்கிற பழக்கம், காத்தால என்னன்னு இது அந்த என்னது அந்த ஆரத்தி, மங்கள ஆரத்தி
அதை பாக்குறது, அந்த ஜபம் பண்றது, அது அந்த டைம்ல பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம ஜபம் பண்றது, இதெல்லாம் நம்ம ஒரு ருட்டீனா வச்சுட்டோம்னா அந்த கிருஷ்ணன் பக்கத்து போயிட்டே தான் இருக்கும். அவர் நம்மள்ட்ட விளையாடுவார். இமீடியட்டாலாம் அவர் வந்து ஆஹா நீ பண்றே, உனக்கு வேண்டதெல்லாம் நான் கொடுத்து விடுவேன்னு எல்லாம் கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் நம்மள்ட்ட எல்லாம் விளையாடி பார்ப்பார். அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுப்பார். அப்போ நமக்கு வந்து பக்தி போறதா இல்லன்னு பிடிச்சுன்னு இருப்போமான்னு எல்லாம் பார்ப்பார். அவ அம்மாவே அந்த மாதிரி பண்ணலையா? ஏன் துரத்தி பிடிக்க, அவ அம்மா துரத்தி பிடிக்க அவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ணின அப்புறம் சரி போட்டோம் போ, இவ்வளவு அம்மா கஷ்டப்பட்டாலே இருந்தா சரி உனக்கு வந்து கட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துடுறேன்னு அவர் இது சாங்ஷன் பண்ணினோன்னு தான் அவன் அம்மாவில கட்டவே முடிஞ்சுதான் கடைசியில. சோ திஸ் இஸ் வாட் நம்ம என்ன படிக்கணும் இந்த இதுல இருந்து நம்ம லைஃப்ல அப்படின்னாக்கா, நம்ம வந்து சரணாகதி தான். பகவான் நினைச்சுன்னு எல்லா ஸ்துதிகளும் பண்றது, என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, இப்ப இஸ்மாயில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, பகவானை ஸ்துதிக்கிறதுக்கு ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க. வேற ஒண்ணுமே சொல்லல இல்லையா? வேற நம்மளோட என்னது சௌச்சம் எல்லாம் சொல்லுவா இல்லையா? இது என்னது ஆச்சாரம் இல்லை. ரொம்ப காத்தால ஏந்துக்கணும், குளிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஜஸ்ட் நாம ஜபம் சொல்லுங்க, இதுதான் சொல்றான். சோ அது சொல்றது நமக்கு எல்லாம் கஷ்டமா இருக்குன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம். நம்மள எல்லாம் மேல கொண்டு வந்து சேர்த்துறது ரொம்ப கஷ்டம். So they have done their best to teach us எப்படி இருக்கணும். சிம்பிள் மெத்தட்ல, அதாவது கலியுகத்துல வந்து நாம ஜபம் தான் பெஸ்ட் சொல்லிட்டு நம்ம இஸ்கான்ல மாத்திரம் இல்ல, எந்த ஒரு பஜனை கோஷ்டியில போனாலும் அவ அதே தான் சொல்றான். எல்லாரும் பஜனை கை தட்டி பாடுங்கோ, பகவானுக்கு கேட்கணும். நம்ம வந்து இதுதான் வந்து பகவத்கீதையிலே கொடுத்துருக்கேன். என்னது எந்த ஜப்பா அவருக்கு ரொம்ப எந்த இது யஜ்ஞம் அவருக்கு ரொம்ப பிடிக்கணும்னாக்கா ஜப்ப யஜ்ஞம் இல்லையா? அவருக்கு பிடிச்சதே ஜப்ப யஜ்ஞம் தான். அவர் அதுலயும் சொல்லிடுறேன், கலியுகல அதுதான் பிரிஸ்கிரைப்ட் ஆல்சோ. அப்ப நம்ம வந்து நிறைய நாம ஜபம் பண்ணணும். அண்ட் அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு தோணும், சரி இனிமே அணங்கிடலாம், இவன் வந்து நம்மளை விடுறதா இல்ல, தூய பக்தன்னா அவன் நம்மளை விடுறதா இல்ல, நம்ம அவனுக்கு என்ன நல்லது கொடுக்குறோமோ இல்லையோ அவன் நம்மளை விடாம எந்த நேரமும் அவன் ஜபிச்சுட்டு இருக்கான், என்ன நினைச்சுட்டே இருக்கான், சரி அவனுக்கு இணங்கிடலாம்னு சொல்லிட்டு அவரே தாழ்ந்து வந்து அவ அம்மா யசோதாக்கு கட்டுப்பட்டா போல நமக்கு அவர் அடிபணியறாரு. அப்படி கிடையாது. அர்ஜுனனுக்கு வந்து அவர் தேரோட்டியா போனார், அவ அம்மாவுக்கு கட்டுண்டு. ஆனா அவரை அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. ஆனா தூய பக்தி காரணம் தான் அவரை வந்து அவரை கட்டி போட முடியும். அப்ப நம்மளோட தூய பக்தி தான் நம்ம பார்க்கணும் எந்த நேரமும். அது வந்து we should always show our true affection and love to him. நைவேத்தியம் இது சமர்ப்பிக்கிறதா இருக்கட்டும், அவரோட காத்தால மெயினா அவரோட வந்து இந்த தரிசனம் காலையில ஸ்கிரீன் திறந்து நிர்மாலய தரிசனம் காட்டுறா இல்லையா, அதை நம்ம பார்க்கணும். அது கண்குளிர பார்த்து அந்த டைம்ல ஜப்பா பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்ன, தட் யூ ஷுட் மேக் அ பிராக்டிஸ். அது வந்து அது வந்து திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் லைன்ல நம்ம வந்து படியேறி போறோம், அந்த லெவல்ல இருக்கும். ஓகே, சோ அதெல்லாம் பண்ணணும். அதனால இந்த மெயின் பாயிண்ட் இஸ் கிருஷ்ணர் தனது தாயார் யசோதையின் சரணடைந்ததன் மூலம் இது எடுத்து காட்டுகிறது. அப்போ பகவானே இணங்கிடுற, ஓகே உன் பக்தி தான் ஜெயிச்சது. சோ ஐ வில் நான் உன்னோட இதுல பகவான் சரணடைறனா என்னது, ஓகே யோர கியூ பக்தன், நீ என்ன நினைக்கிறோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாங்ஷன் பண்ணிடுவார். ஓகே, அவன் அம்மாக்கு கட்டுப்படுறா போல நம்மளோட பக்திக்கும் கட்டுப்பட்டுடுவார். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, உடல்ல கட்டின அப்புறம் யார் படிக்க போறாரு, பிரபுஜியா மாதாஜியா, anybody who has not read சித்ரலேகா மாதாஜி படிங்கோ. இப்பதான் வந்தேன்னு எழுதிருக்க இல்லையா, நீங்க தானே எழுதின. எனக்கு ஸ்கிரீன் கிடைக்கல மேடம், ஸ்கிரீன் போட்டு தெரியலையா உங்களுக்கு? தெரியல என்னாச்சு, எல்லாருக்கும் தெரியறது, அவ ஸ்கிரீனை பார்த்து தான் படிக்கிறா. தெரியல, நான் லேட்டா தான் போனேன், தெரியல என்னமோ தெரியல. அப்ப ரீஜாயின் பண்றா, ரீஜாயின் பண்ணி பாக்குறா, திரும்பி லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுவோம். வேற யாரு படிக்கல நம்ம குரூப்ல? இப்போ ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கவே இல்லை, எங்க காணும் ஜெயலட்சுமி மாதாஜி. ஓகே, நெட் கிடைக்கல மாதாஜி. சரி சரி சரி, ஓகே. அப்ப ஒரு ரவுண்ட் எல்லாரும் படிச்சுட்டோம் இல்லையா? ஐ திங்க் எல்லாரும் படிச்சுட்டோம். ஆமா, அப்ப ஓகே, விவேகானந்த பிரபு செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சு. யாரு பெரிய ஹேண்ட் ரைஸ் பண்றவங்களோ உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கோ பிரபுஜி. மகனை கட்டிய பிறகு தாய் யசோதா வீட்டு வேலைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாள். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் மர உரலில் கட்டப்பட்ட நிலையில் அர்ஜுன மரங்கள் என்று அழைக்கப்படும் ஒரு ஜோடி மரங்களை தன் முன் பார்க்க முடிந்தது. மகிழ்ச்சி பெருகும் நோக்கமாக ஸ்ரீ கிருஷ்ணர் அம்மா யசோதா முதலில் தனக்கு போதுமான பால் கொடுக்காமல் விட்டுவிட்டார். எனவே நான் தயிர் பானையை உடைத்து குரங்குகளுக்கு தர்மமாக வெண்ணெயை விநியோகித்தேன். இப்போது அவள் என்னை ஒரு மர உரலில் கட்டிவிட்டாள். எனவே நான் முன்பை விட
குறும்புத்தனமான ஒன்றை செய்ய போகிறேன். இவ்வாறு தன்னை தானே நினைத்து கொண்டு இப்படியாக அவர் மிகவும் உயரமான 2 அர்ஜுன மரங்களை வீழ்த்த நினைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற, என்னோட அம்மா வந்து ஃபர்ஸ்ட் பால் கொடுக்கல, அதுக்கு வந்து என்ன வந்து கட்டி போட நினைச்சா. ஓகே, அதுக்கப்புறம் என்னது உரல்ல இது ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, அம்மா யசோதா முதலே எனக்கு போதுமான பால் கொடுக்காமல் விட்டு விட்டார், இறக்கி விட்டுட்டு அடுப்புல பால் பொங்குறதுன்னு போயிட்டு, அது ஒரு குத்தம். அப்புறம் என்னது என்னை வந்து கட்டி போட நினைக்கிறா, அப்புறம் மறுபடியும் கட்டி விட்டார். எனவே நான் முன்பை விட இன்னும் குறும்புத்தனம் பண்ண போறேன். அப்போ குறும்புத்தனம் விடுறது இல்லை அவருக்கு, நான் இன்னும் வந்து குறும்புத்தனம் காட்டுறேன் அப்படின்னு. என்ன அட்டென்ஷன் சீக்கிங் தான் பேசிக்கலி. அவர் வந்து என்ன இது பாக்குற, 2 மரங்கள், ஜோடி மரங்கள், ட்வின் மரம் இப்படி நிற்கிறது, அர்ஜுனா மரம் அப்படிங்கிறது. மணிக்குபேர என்ன பேரு, என்ன பேர் பின்னாடி, அப்ப அவாதான் அது வந்து அவளுக்கு வந்து பரமா ஜென்மம் எடுத்திருக்கான். இதுல இருந்து நமக்கே தெரியும் அடுத்த ஜென்மம் நமக்கு என்ன வரப்போன்னு தெரியாது. சோ பெட்டர் நம்ம மரமாவும் பிறக்கலாம், பள்ளியாவும் பிறக்கலாம், கரப்பாம்பூச்சியாவும் பிறக்கலாம், இது வரும். ஆனா தெய்வீக லைன்ல நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருந்து போனோம்னா கீழே விழறதுக்கு சான்ஸ் இல்லை. இனிமேலாம் வந்து பக்தி மார்க்கத்துல கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண பார்த்துட்டே போனோம் இல்லையா. இட் இஸ் லைக் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ். நான் ஐ திங்க் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல குழந்தைகள் சொல்றா போல போயிட்டே இருப்போம், ஏணிப்படி வரும். அதான் பக்தி மார்க்கத்துல ஏணிப்படி வந்தா இது மேல ஏறோம்னு அர்த்தம், திரும்பி இப்படி போயிட்டே இருப்போம். பாம்பு பக்கத்துல நின்னுட்டு இருக்கு, பாம்பு வீழ்ச்சி தான். ஒரு நேரம் நமக்கு தோணும், ஆமா என்ன நேரமும் என்ன ஜபம் பண்றது, என்ன காலையில என்னண்டு தூக்கம் சரியாக மாட்டேங்கிறது அப்படின்லாம் தோணும். தோணாதுக்கல எல்லாருக்குமே தோணும். அப்புறம் என்னது ஒரு ஹேபிட் ஆயிடும், அப்புறம் தோணலாம் போயிடும், முழிப்பே வந்துடும். அலாரம் நம்ம நிறுத்தணும், அலாரம் வச்சிருக்கோம், அந்த நேரமா வந்துடும். நம்ம அதுக்கு முன்னாடி என்னண்டு அலாரம் அடிக்கிறதுக்கு வேண்டி வெயிட் பண்ணி அலாரத்தை தட்டிட்டு என்ன தூக்கம் நன்னாவே போயிடும். அப்புறம் படுக்கையில படுத்துன்னு என்ன யூஸ் என்னக்குதான் வேணும். முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்ப எந்திருக்கணுமே, இருட்டா இருக்கே, இந்த நேரத்தை யாரா எந்திருப்பாளா அப்படின்னு தோணும். தீபாவளி போது எந்திருக்கும், ஆனா பாக்கி உள்ள நாள்ல நமக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் முழிப்பு வராது. இஸ்கான்ல சேர்ந்தப்புறம் இந்த மாதிரி எல்லாம் சொன்னப்புறம் ஒரு ஐ எம் டெல்லிங் அபவுட் மை எக்ஸ்பீரியன்ஸ், ஓகே, நாட் ஜெனரல் ஃபார் ஆல். அப்போ அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சுது. அப்புறம் வந்து அலாரம் எல்லாம் அளவடிச்சு அப்போ கண்ணெல்லாம் அப்படி சிவப்பா இருக்கும். ஆனா எந்திருக்கணுமே, இது மங்களாரதி பாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்னண்டு அப்போயே ஜபாலாம் பண்ணிட்டு, அப்போ இவ்வளவு ஸ்பீடாலாம் வராது, அந்த பண்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும், எல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால விடக்கூடாதுன்னு பண்ணி இப்ப என்னன்னாக்கா பிராக்டிஸே ஆயிடுது. அலாம்ல சும்மா பேருக்கு தான் அலாம், அந்த காலத்துல வச்சது, ஒரு 2 வருஷம் முன்னாடி வச்சது இப்போ அடிச்சுட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணுடுவோம், அதை அடிச்சுட்டு அப்புறம் என்னண்டு நம்ம வேலையை பார்க்கறது இந்த மாதிரி. ஸோ இது என்ன சொல்றீங்கன்னாக்கா பகவானோட பக்தி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அண்ட் இவர் வந்து குடும்பத்தனம் இன்னும் வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆரே பகவான். மணிக்குவரை வந்து அவ வந்து ஒரு இது பண்ணினா, அவ வந்து ஒரு தப்பு பண்ணிட்டா. அதோட ஸ்டோரி இதுல இருக்கா எனக்கு தெரியல, இல்லைன்னா அப்புறமா நான் வந்து இருந்ததுன்னா அதை சொல்லுறேன், இல்லாட்டா நான் அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பிளைன். ஓகே, ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வில் நோ அபவுட் இட். நெக்ஸ்ட் போயிடலாம். ஓகே, யா, யார் படிக்கிற? நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன மரங்கள் ஜோடிக்கு பின்னால் ஒரு வரலாறு உண்டு. அவர்களின் முந்தைய வாழ்க்கையில் குபேரனின் மனித மகன்களாக பிறந்தனர். அவர்களின் பெயர்கள் நலகுவரா மற்றும் மணிகிரீவா. அதிர்ஷ்டவசமாக அவர்கள் இறைவனின் தரிசனத்தை பெற்றனர். அவர்களின் முந்தைய வாழ்க்கையில் அவர்கள் கிருஷ்ணரை காணும் உயர்ந்த பாக்கியத்தை பெறுவதற்காக நாரத முனிவரால் சபிக்கப்பட்டனர். போதையில் மறதியால் அவர்களுக்கு இந்த ஆசீர்வாதம் சாபம் கிடைத்தது. ஹரே கிருஷ்ணா. சாபம்ங்கிறது ஓகே, வி அண்டர்ஸ்டாண்ட். ஒரு கர்ஸ் இல்லையா? ஆசீர்வாதம் சாபம்னா என்னது அப்படின்னா பகவானோட கையால அவளுக்கு வந்து முக்தி கிடைக்கிறதாம். சாபம் தான், ஒரு மரமா போறது ஒரு சாபம் தான். ஆனா என்ன இந்த மாதிரி சாபம், உங்களை வந்து வீழ்த்தி திரும்பி வந்து உங்களுக்கு அந்த இது அந்த மரம் விழுந்து நீங்க வந்து திரும்பி அந்த மணிக்குவரா, இது என்ன பேர், அந்த பேர் எப்பவுமே நான் மறப்பேன், நலக்குவரா அந்த மணிகிரீவா திரும்பி உயிர் பெற்று அவளுக்கு மோட்சமே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சாபம், ஆசீர்வாத சாபம். இப்ப இது ஸ்டோரி ஃபுல்லா போடல. இந்த ஸ்டோரி இஸ் லைக் அவ ப்ரீவியஸ் இதுல ஜென்மத்துல என்னன்னாக்கா ப்ரீவியஸ் அந்த லைஃப்ல எல்லாம் நேக்கடா தேவர் வந்து உடம்பெல்லாம் தெரியற போல குளிச்சுட்டு இது பண்ணி அந்த குளத்துல இந்த மாதிரி எல்லாம் கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமா சேர்ந்து அப்படி குளிச்சுட்டு இருந்தா. அங்கே நாரதர் வந்தார். நாரதரை பார்த்துட்டு அவளுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் பாட்டுக்கு என்ஜாய், ஏன்னா அதான் சென்சுவல் பிளஷர்னா அப்படித்தானே. பூனை கண்ணு மூடிட்டு பால் குடிக்கிற போலதான் சென்சுவல் பிளஷர்ல நம்ம இறங்கிட்டோம்னா சோ வாட், யாரு எனக்கு என்ன சொன்னா என்ன, யாரு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த பிளஷர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டா தோணும்.
அப்ப நம்ம அதை வந்து அதனாலதான் சென்ஸ் கண்ட்ரோல் பண்ணுங்க சொல்றோம். ஏன்னா அதை விட நல்ல பிளஷர் இருக்கு. ஒரு வாட்டி அந்த பெட்டர் டேஸ்ட் நம்ம வந்து படிச்சுட்டோம்னாக்க தெரிஞ்சு கொடுத்தோம்னாக்க என்னது இந்த டேஸ்ட் இதுதானா என்ன இதுதானா ஒரு இந்த மாதிரி சென்சுவல் பிளஷருக்குலாம் நமக்கு இம்பார்ட்டன்ஸே வராது. we will feel இதெல்லாம் வெரி என்ன சொல்றது ரொம்ப சின்ன பிளஷர். இதை விட பெஸ்ட் பிளஷர் என்னது அந்த ஆனந்தமா அந்த ஜபம் பண்றது மணிக்கூர் கணக்கா உட்காந்து பண்றோமே, அந்த பஜனை பண்றோமே, அந்த காலையில எழுந்து இது மங்கள ஆர்த்தி எல்லாம் பாக்குறோமே, அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும் நமக்கு. அந்த டேஸ்ட் வந்த அப்புறம் இந்த பாக்கி உள்ள நம்மளோட சென்சுவல் பிளஷர் will be diminished. ரொம்பவே அது வந்து துச்சமா போயிடும். இதெல்லாம் நமக்கு இதுக்கு வேண்டிய நம்ம மனித பறவை பிறந்து வச்சா இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டானே. இப்ப நம்ம ரொம்ப ஓப்பனாவே சொல்றேன், இப்ப நம்ம குரூப்லயே பக்தி சதாச்சாரம் இருக்கட்டும், லெவல் 2 லெவல் 3 எவ்வளவு பேர் தான் இப்பெல்லாம் சீரியல் பாக்குறான். எல்லாம் விட்டுட்டா. பிக்சர் போறது, ஒரு பார்ட்டிக்கு போறது எல்லாமே குறைஞ்சிருக்கும். ஃபுல்லாவே விட்டு சன்னியாசி ஆயிருக்கான்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபேமிலி ஃபங்க்ஷன் வரும், போகதான் வேணும், சிரிக்கதான் வேணும், எல்லாம் வேணும். ஆனாலும் இம்பார்ட்டன்ஸ் எது? இப்ப எனக்கே தான் 3 நாளைக்கு அதனால தான் நான் இது பண்ணேன் இல்லையா, போஸ்ட்போன் பண்ணேன். என்னோட இதை கொண்டு வந்திருந்தேன். சரி, அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் வேணும். ஆனா there is a limit. அவ எப்பவுமே இருக்கானா, நான் எப்பவுமே லீவு கொடுக்க முடியுமா? எப்பவுமே இருந்தா நீ ஒரு இங்க வந்து அட்டென்ட் பண்ணிருப்பேன். ஜஸ்ட் ஒரு 2-3 டேஸ்க்கு வந்ததுனால அட் டு கோ அவுட். அப்ப அந்த இது பண்ணினதுனால போஸ்ட்போனே ஆயிடுச்சு. சோ நம்ம அதையும் பார்க்கணும், பண்ணக்கூடாது. நம்ம ஒரே சன்னியாசியா போயிட்டு மலைக்கு மேல உட்காந்து அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனா பகவானோட நாமத்தையும் நம்ம வந்து விடவே கூடாது, என்னைக்குமே விடக்கூடாது. சோ இப்ப இவளுக்கு என்னன்னாக்கா நாரத முனி வந்துட்டு அவ வந்து கண்டுக்காம அவ மாவட்ட சென்ட்ரல் பிரச்சாரத்துல இருந்திருக்கா. குளிக்கிறது என்ன, மஸ்தி பண்றது என்ன, அப்படி எல்லாம் இருந்திருக்கா. அப்ப அவளுக்கு வந்து சாபம். என்ன சாபம்? நீங்க அடுத்த ஜென்மத்துல நேக்கடா மாதிரி எங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம இருந்ததுன்னா நீங்கள்லாம் வந்து நீங்கள்லாம் அவர் மெயினா மணிக்குவாரா அண்ட் நலக்குவாரா அண்ட் மணிகிரீவா அந்த பேரு கண்டிப்பா அவளை வந்து மரமா நீங்க போயிடுங்கோ அப்படின்னு. இது வந்து குழந்தைகளோட இதுல வந்து சாட்ல போடுவா. ஏன்னா பேசிக்கா வந்து அவங்க ஆத்துல அதுதான் நான் சொல்றேன், சின்ன குழந்தைகள் எல்லாம் ஜாயின் பண்ண சொல்லுங்க. they will learn very well. அவளுக்கு ஈஸியா அந்த கிருஷ்ணர் தான் பிரின்சிபல், பாக்கி எல்லாம் டெமி காட்ஸ் அப்படிலாம் சொன்னா அவள் டெமி காடு அப்படிலாம் சொன்ன புரியாது. அவள்லாம் உங்க ஸ்கூல் கிளாஸ் டீச்சர், அதுக்கு மேல ஹெட் யாரு பிரின்சிபல் அப்படிலாம் சொன்னா சீக்கிரம் புரிஞ்சுக்கிறான். அண்ட் தே ரியலி பிக் அப் வெரி வெல். நான் சொல்றேன், அதனால நீங்க யாரையுமே உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் எல்லாம் பெரியவாளே ஜாயின் பண்ணலாம். இப்ப அடுத்த பேட்ச்க்கு எல்லாரும் ஜாயின் பண்ணுவோம். நீங்களே படிச்சிருந்தா இருக்கு, பக்கத்துல உள்ளவா எல்லாருக்கும் வந்து நல்ல பாசிட்டிவா சொல்லி எல்லாரையும் ஜாயின் பண்ண வைங்க. ஒரு அவள்கிட்ட சொல்லுங்க, ஒரு 1 டைம் 18 days கோர்ஸ் அட்டென்ட் பண்ணு பாரு. பிடிக்கலன்னா உனக்கு சௌரியப்படலைன்னா விடு. ஆனா அட்லீஸ்ட் ஒன்ஸ் யூ ஜஸ்ட் அட்டென்ட் பாரு எவ்வளவு நல்லா இருக்குன்னு அப்போ கொஞ்சமாவது புரிஞ்சு வரும். அப்புறம் செகண்ட் டைம் பண்ண தோணும், இன்னும் ஒரு வாட்டி கூட 18 days பண்ணலாம், அப்பதான் நல்லா புரியும் அப்படின்னு விடுவா இல்லையா. சோ அந்த மாதிரி நீங்க ஒரு எல்லாருக்கும் ஒரு இது சொல்லுங்க, உங்க வாய் வார்த்தையா சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீக் 17th ஆரம்பம் ஆகும். சோ யூ ஆல் டு தட். சோ இவ வந்து அந்த மாதிரி பண்ணணும்னு அப்போ அந்த இது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சார்ட் யாரு வந்து கண்டதையும் சாப்பிடுறா, எது கொடுத்தாலும் சாப்பிடுவா. அந்த மாதிரி உள்ளவா என்னவா போகலாம், பண்ணியா போயிடுவாளாம். பண்ணினா என்னது, அது எங்க இருக்கும், சாக்கடையில தான் இருக்கும். என்ன சாப்பிடும், நல்ல ஹர்ப்ஸ் அண்ட் நல்ல கிராஸ் எல்லாம் அதை கிரேஸ் பண்றது இல்ல. அங்க சாக்கடையில என்னெல்லாம் பீயும் இதுவும் எல்லாம் கச்சரா இருக்கும், அதெல்லாம் தான் அது சாப்பிடும். அதை எடுத்து வெளியில வச்சு நல்லதை சாப்பிடுங்கன்னா அது அதை நோக்கின்னு தான் போகும். சோ இந்த கண்டதையும் சாப்பிட்டு வெட்டி குத்தி எல்லாம் சாப்பிடுறதெல்லாம் அடுத்தது பண்ணியா போவா. இந்த மாதிரி நேக்கேடால இருக்கிறது, சின்ன ஷார்ட் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவாள்லாம் இந்த மனுஷ ஜன்மத்திலே நிறைய பாக்குறோமே. ஃபாரின் கல்ச்சர் அவளுக்கு வேற என்ன தெரியறதோ கிடையாதோ, ஃபாரின் கல்ச்சர் இது ஒண்ணு நல்லா புரிஞ்சு வச்சுக்கா, ஷார்ட் ட்ரெஸ் போட்டுக்கணும் அப்படின்னு. அது வந்து போட்டுனா என்னதுனாக்கா அடுத்த ஜென்மத்துல மரமா போயிடும். அப்போ ஃபுல்லாவே நேக்கடா இருக்கலாமே, அவனுக்கு துணியே வேண்டாமே, நேக்கடாவா இருக்கலாம் அப்படின்னு. சோ இதெல்லாம் குழந்தைகள் சொல்லும்போது அழகா புரிஞ்சுக்கிறது அது வேண்டாம். ஓகே, நமக்கெல்லாம் அது ஒரு மாதிரி பண்ணியா இருக்கும், பட் அவ நல்லா புரிஞ்சுக்கிறான். ஓகே, சோ அந்த மாதிரி பண்ணினதுனால அவளுக்கு வந்து அந்த நடக்குவாரா அண்ட் மணிகிரீவாக்கு சாபம் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பெரியவா வந்திருக்கான், நாரதர் வந்திருக்கிற ரெஸ்பெக்டோட அட்லீஸ்ட் யூ கேன் மானத்தை கவர் பண்ணிக்கலாம் இல்லையா, கவர் பண்ணிட்டு அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தலாம். அதை பண்ணாததுனால அவளுக்கு வந்து சாபம் கிடைச்சு அவ வந்து மரமா போனா. ஆனா என்ன மாதிரி சாபம், கிருஷ்ணரால அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாத சாபம் அவளுக்கு கிடைத்தது. இல்ல ஃபுல் இது டிஸ்கிரிப்ஷன் ஃபார்வர்ட் லைன். எஸ், அப்போ இது யார் படிக்கிறேன், இது நானே படிச்சேன், சின்னது தானே, நான் படிக்கட்டுமா, நானே படிச்சேன். கிருஷ்ணர் இரு மரங்களுக்கு நடுவே சென்று மர உரலில் கட்டிய நிலையில் அவற்றை வேரோடு பிடுங்கி இருந்தார். அவர் அந்த உரல்ல வந்து இப்படி இப்படி தவிழ்ந்து வரும்போது என்னது, அந்த உரல் வந்து 2 மரத்துக்கு நடுவுல வந்து இட் குட் நாட் பாஸ் த்ரூ. கிருஷ்ணன் போயிட்டார், பின்னாடி மரம் நிக்கிறது, இது உரல் நிக்கிறது, என்ன பண்ண முடியும், இழுத்தார். குழந்தைக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குமானா, கிருஷ்ணரா இருக்கிறதுனால அவருக்கு ஸ்ட்ரென்த். அவர் கிருஷ்ணரா இருந்தாலும் 6 வயசுல சுண்டு வரல மலையை தூக்கினார் இல்லையா. அவர் பண்ணின இதெல்லாம் பார்த்ததுனாக்கா சின்ன வயசா இருக்கும்போது பண்ண he could do it because he is பகவான். he was சொல்லிட்டேன்,
ஹி இஸ் பகவான். அவருக்கு அவ்வளவு ஐஸ்வர்யங்கள் இருக்கிறதுனால தான் அவரால் முடிஞ்சது இல்லையா, வேற வேலையெல்லாம் நம்மளால முடியாது. சோ அந்த மாதிரி உரல்ல கட்டி அவர் வந்து அந்த 2 மரத்துக்கு நடுவில் போகும்போது அந்த மரங்கள் சாஞ்சு விழுந்து அவளுக்கு இதாயிடுது. they became ஹியூமன் ஃபார்ம்ல வந்து அவளுக்கு வந்து இதாயிடுது, என்ன சொல்லுவா, லிபரேஷன் கிடைச்சது. சோ பிடுங்கி எறிந்தார். இவ்வாறு நலக்குவரையும் மணிகிரீவரையும் முக்தி அடைய செய்தார். ஓகே, இனிமே அடுத்தது நம்ம வந்து சாங்கு போயிடலாம். தாமோதராஷ்டகம். ஓகே, பபிதா மாதாஜில இருந்து ஆரம்பிக்க. ஓகே, எப்படி வேணா பாடலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல பாடுங்க, ரொம்ப பெஸ்டா பாடலாம். நீங்க எங்க கீழே போயிட்டாள் பபிதா மாதாஜி, ஹேண்ட் டவுன் பண்ணிட்டாள். எங்க பபிதா மாதாஜி இல்ல, எதுக்கு ஹேண்ட் டவுன் பண்ணிட்டாள் கட்டேன். நீங்க என்ன நெக்ஸ்ட் எனக்கு சொன்னதால நான் டவுன் பண்ணிட்டேன் மாதாஜி. இல்ல ராக நான் இப்ப என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் ராகத்தோட நான் பாடினேன். அது எனக்கு தெரிஞ்ச ராகம். இப்ப உங்களுக்கு எந்த தெரிஞ்ச ராகமும் பாடுங்க, இல்ல படிக்கதான் தெரியும்னாலும் படிக்கலாம். எல்லாரும் பங்கேற்கணும். இது 8 ஸ்டாண்டா தான் இருக்கு, அஷ்டகம் தான் அது. ஓகே, ஜி கல்பனா மாதாஜி உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல பாடுங்க. எஸ் மாதாஜி. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோலுகலாத்தாவமானம் கராமృష్టம் அத்யந்தோ தோத்ருத்ய கோப்ய நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம். மாதாஜி ஒரு வாட்டி பாடினா போறோம், மீனிங் படிச்சிருக்கோம். ஓகே மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. லோ பண்ணிடுறேன் மாதாஜி. என்ன மீனிங் படிக்க போறாள் இங்க, இதுல போட்டிருக்கிறத படிச்சா போறோம் மாதாஜி. ஓகே, ஜெயலட்சுமி மாதாஜி, ஜி கல்பனா மாதாஜி. பூரண அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபத்தில் வீட்டிற்கும் முழுமுதற் கடவுளை நான் வணங்குகின்றேன். சுறாமீனின் வடிவில் உள்ள காதணிகள் இங்கும் அங்கும் ஆட தெய்வீக திருத்தலமான கோகுலத்தில் அவர் அழகாக ஜொலித்துக் கொண்டுள்ளார். அன்னை யசோதையை கண்ட பயத்தால் மர உரலிலிருந்து இறங்கி வேகமாக ஓடத் தொடங்கினார். ஆனால் அதைவிட வேகமாக அவரை விரட்டி அந்தினால் அவரை பிடித்துவிட முடிந்தது. அந்த முழுமுதற் கடவுளான ஸ்ரீ தாமோதரருக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவருக்கு இது நமஸ்காரம். அவருக்கு வந்து இது யாருக்கு, இப்ப நம்ம படிச்சோமே அதே சொல்லிதான். நித்திய பூர்ண அறிவும் ஆனந்த நிறைந்த நித்திய ரூபத்திலையும் சச்சிதானந்த ரூபம் சொல்றோம் இல்லையா, அதுதான் அது. முழுமுதற் கடவுளை நான் வணங்குகிறேன். சுறாமீன், அவரோட காத குண்டலம் நம்ம பாத்துருவோம் இல்லையா, மீன் குண்டலம் வந்து மீன் ஷேப்ல இருக்கும். இங்கும் அங்கும் ஆட தெய்வீக திருத்தலமான கோகுலத்தில் அவர் அழகாக ஜொலித்தார். அன்னை யசோதையும் கண்டு பயத்தால் மர உரலில் கட்டி, இப்ப நம்ம பார்த்த அதே சொல்லிதான் இதுல வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் படிக்கலாமா? ஒரு நிமிஷம் ஸ்க்ரோல் ஆக மாட்டேங்குது. ஜெயலட்சுமி மாதாஜி வாங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போய் வந்துடுது. படிங்கோ. ஆமாங்க மாதாஜி. எல்லாத்துக்கும் பகவானோட அருள் வேணும் மாதாஜி, என்ன பண்றது, டிபெண்டிங் ஆன் பகவான் தான் எல்லாத்துக்கும். ருதந்தம் முகுர்நேத்ர யுக்மம் ருஜந்தம் கராம்போஜயுக்மேன சாதங்க நேத்ரம் முகுமுகுஸ்வாசகம்பத்ரிரேகாங்க கண்ட திதக்ரைவம் தாமோதரம் பக்தி பந்தம். அன்னையின் கரங்களில் இருந்த கோலை கண்ட அவர் அழுதபடி தாமரை கரங்களை கொண்டு பயம் நிறைந்த கண்களை மீண்டும் மீண்டும் கசக்குகிறார். சங்கின் 3 கோடுகளை ஒத்திருக்கும் அவரது முகத்தில் அவர் அணிந்திருக்கும் மாலை அணிந்திருக்கும் முத்துமணி மாலை விம்மி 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 அழுவதனால் அங்கும் இங்கும் அசைகின்றன. கயிற்றினால் அல்ல, தனது அன்னையின் அன்பினால் வயிற்றில் கட்டப்பட்ட முழுமுதற் கடவுளான ஸ்ரீ தாமோதரருக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து அன்னையோட கையில உள்ள கோலை பார்த்துட்டு இருந்தது, அவர் வந்து அழுதபடி அழறாராம், ரொம்ப பயந்துட்டாராம். அம்மாவோட கையில கோல் எவ்வளவு இதுல ஆக்டிங்கே அவருக்கு. தாமரை கரங்களை கொண்டு பயம் நிறைந்த கண்களை மீண்டும் மீண்டும் கசங்குகிறார். அப்ப சங்கு மீன் இங்க இது முகம்னு படிச்சல, அது கழுத்து தான், சங்கு கழுத்து சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து 3 லைன் இருக்கும். சங்கு கழுத்து 3 கோடுகளை ஒத்திருக்கும் அவரது கழுத்தில் அவர் அணிந்த முத்து மாலையெல்லாம் இப்படி ஆடுறோம்.
விம்மி இப்படி அழறதுனால அது வந்து ஆடுறதாம். அப்போ கயிற்று அது அந்த 3 கயிறு கயத்தினால அந்த மாதிரி 3 லைன் வரல. இட் இஸ் பிகாஸ் ஆஃப் தட். இது நம்ம நார்மலா வரும் இல்லையா எல்லாருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் அழறது என்னத்துக்கு, பயந்து அழறா போல ஒரு ஆக்டிங். தனது அன்னையின் அன்பினால் வயிற்றில் கட்டப்பட்ட முழுவது கடவுளான தாமோதரத்தை என்னது அன்பான வணக்கங்களை செலுத்துகிறேன். எஸ், நெக்ஸ்ட் யார் இப்போ கிருஷ்ணோல எடுத்து பபிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. இதித்ரு ஸ்வலீலாபிர் ஆனந்த குண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் ஆக்யாபயந்தம் ததியேஷிதா நேஷு பக்தை தத்வம் குஹன பிரேமதஸ்தம் சுதாவிருத்தி வந்தே சதா சுதல் சதாவிருத்தி வந்தே. அத்தகு பால்ய லீலைகளினால் கோகுல வாசிகளை அவர் ஆனந்த கடலில் மூழ்கடிக்கின்றார். மதிப்பு மரியாதையை கடந்த நெருக்கமான தூய பக்தர்களால் மட்டுமே தன்னை வெல்ல முடியும் என்பதை ஐஸ்வர்ய ஞானத்தின் மூழ்கியுள்ள தனது பக்தர்களுக்கு அவர் இதன் மூலம் வெளிப்படுத்துகிறார். மீண்டும் மீண்டும் எனது கனிவான வணக்கங்களை மிக உயர்ந்த அன்புடன் பகவான் தாமோதரருக்கு நூற்றுக்கணக்கான முறைகள் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ என்னது, அதுக்கு பால்ய லீலைகள் நிறைய இருக்கு அவரோட இல்லையா, நிறைய நம்ம பார்க்கலாம். கோகுலவாசிகள் அவர் ஆனந்த கடலில் மூழ்கடிக்கின்றார். மதிப்பு மரியாதையை கடந்த நெருக்கமான தூய பக்தர்களை மாற்றுமே. இதுக்கு முன்னாடி சொன்னா போலதான் அவர் வந்து கட்டி போடணும்னா எப்படி நம்ம அன்பாலதான் கட்டி போட முடியும். நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ் நம்ம இவ்வளவு நாம ஜபம் பண்றோம், ஒன்லி நாம ஜபம் அவரை கட்டி போடுறதுக்கு அந்த மாதிரி இல்ல, வித் லவ் அண்ட் அஃபெக்ஷனோட எனக்கு அது பண்ணினாதான் ஆனந்தம். காலையில எழுந்துட்டு அவரோட முகதர்ஷனம் பார்த்தாதான் எனக்கு ஆனந்தம். அவரோட அந்த ஆரத்தி காட்டுறாங்க அதெல்லாம் பார்த்தாதான் ஆனந்தம். எல்லாம் அந்த மாதிரி வந்து துளசி வழிபாடுறது இட் இஸ் லைக் கிருஷ்ணாவோட தான். நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணி சமர்ப்பிக்கிறோம், அதுல ஒரு ஆனந்தம். நம்ம சாப்பிடுறது எல்லாமே அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிடுறோம். சரி, அந்த ஒரு ஃபீலிங்கோட நம்ம பண்ணினோம்னா இப்பவும் நமக்கு ஆனந்தமா தான். ஏன்னா சி we are all basically என்னன்னா நம்ம எல்லாம் அங்கிருந்தான் வந்திருக்கோம். ஓகே, so the soul is becoming happy. When the soul is happy, we show happiness. The soul எப்போ வந்து அன்ஹாப்பியா இருக்கு, அதுக்கு வந்து என்ன, அதுக்கு தீனி என்னன்னாக்க பகவான் நாமம் சொல்றதுதான் அதுக்கு தீனியே. வேற என்ன சாப்பிடுறோம் அதெல்லாம் உடலுக்கு தான் போறது. மனசுக்கு, நம்ம மனசுன்னா என்னது, ஆத்மாக்கு என்ன தீனி, அதுக்கு ஃபுட் என்னது, நாம ஜபம் தான். நாம ஜபம் இந்த மாதிரி கண்ணால என்ன பார்க்கணும், பகவானை பாக்குறதுக்கு தான் கண்ணை கொடுத்துருக்க, கால இருந்து கொடுத்துருக்க பகவானோட அந்த பிரதட்சணம் பண்றது. இதெல்லாம் அந்த ஒரு பாட்டே உண்டு இல்லையா மாதாஜி, உங்களுக்கு தெரியுமே. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜிக்கு எல்லாம் தெரியும், இந்த மாதாஜிக்கும் தெரியும், எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். பட் இன் ஜெனரல் சொல்றேன், நாராயணி படிச்சவாளுக்குன்னு அந்த மாதிரி மலையாளம் பாட்டுல கண்ணு கொடுத்திருக்கிறதே பகவானை பாக்குறதுக்கு தான் கண்ணு கொடுத்திருக்காரு. நாக்கு வாயை கொடுத்திருக்கிறதே அவரோட நாமம் சொல்றதுக்கு தான் கொடுத்திருக்காரு. கை கொடுத்திருக்கிறது அவரை ஜபம் பண்ணிட்டு இந்த அவரோட என்னது நமஸ்காரம் இது சமர்ப்பிக்கிறோமே, பூ சமர்ப்பிக்கிறோம், அதுக்குதான் கொடுத்திருக்காரு. கால் கொடுத்திருக்கு அவரை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு பாகம் அவர் காது கொடுத்திருக்கு அவரோட இது கேட்கறதுக்கு, அவரோட கானம் ஸ்துதி எல்லாம் கேட்கறதுக்கு. இந்த மாதிரி பகவானை நினைக்கிறதுக்கு தான் நம்ம ஃபுல் உடம்பே இருக்கு. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த உள்ள இருக்கிற ஆத்மா இஸ் பிகமிங் ஹாப்பி. நீங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு 10 நாளைக்கு நான் எழுந்துட்டேன், என்ன எனக்கு போர் அடிக்கிறது, யாராவது சொல்லி கேட்டிருப்பேனா, இல்லவே இல்லை. ஆல் த மோர் இன்னொரு ஹாப்பினஸ் தான் வரும். இதே தீபாவளிக்கு நீங்க ஒரு நாளைக்கு எழுந்துக்கிறோம் கரெக்ட், அடுத்த நாளைக்கு எழுந்துக்கிறோம்னா வேண்டாம் போறோம், மேபி 2 நாளைக்கு எழுந்துப்போமா இருக்கும். அப்புறம் எவ்வளவு நேரம் நாள் தான் எழுந்துக்கு போறோம், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. ஆனா பகவானோட தொடர்றதுக்கு பண்ணும்போது இந்த ஆத்மா பிகம்ஸ் ஹாப்பி அண்ட் we are motivated to do the same thing. இப்ப நம்ம எல்லாம் அங்கிருந்தா வந்திருக்கோம், we have to go back. போலியா கரெக்டா 98 இருக்கோம் நம்ம. இப்ப ஆக்சுவலி 100 இருக்கோம், மேல 98 இருக்கோம், அடுத்த 99 ஒரு பாம்பு 100க்கு, தட் இஸ் தான் ஹோம், நம்மளோட கோலக விருந்தாவன். அங்க போயாச்சுன்னா திரும்பி விளையாட வருவோமா, 0 1 2 3ன்னு போக மாட்டோம். ஐ எம் டாக்கிங் அபவுட் தி ஸ்னேக்ஸ் அண்ட் லாடர்ஸ் இல்லையா. 98 வந்துட்டு இப்ப நம்ம 98 இருந்து இப்பவும் நம்ம வந்து திரும்பலை, இப்பவும் நம்ம வந்து நாமஜபம் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறோம். அந்த மாதிரி நாமஜபம் பண்றவளை பத்தி நான் சொல்லலை. இந்த பக்கம் தலை வச்சு படுக்காய்க்கு இருக்கிறவா பகவத்கீதானா என்ன தெரியாது, ஆமா என்ன எந்த நேரமும் நீங்களா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு பழிச்சு பேசுறவா இருப்பா, எவ்வளவு பேர் இருக்கா, என் காது கூட நான் கேட்கறேன். அந்த மாதிரி உள்ளவெல்லாம் என்னது அடுத்த ஜென்மத்துல இருந்து அதான் பாம்பு, திரும்பி அதை பெரிய மலைப்பாம்பே உட்கார்ந்துட்டு இருக்கு. இப்ப 5ல போய் விட்டுடும், திரும்பி அங்கே ஆரம்பி 5னா என்னது, திரும்பி அக்வாட்டிக் அனிமலா பிறக்கணும். அது இறந்து முடிச்ச அப்புறம் என்ன அவளுக்கு இப்போ இது கிடையாது, பாவ புண்ணியம் எல்லாம் கிடையாது, ஆனா நம்ம கர்மா. அதுக்கப்புறம் என்னது கொஞ்சம் பெட்டர் அனிமல். ஃபர்ஸ்ட் கால் இல்லாத அனிமலா இருக்கும், அப்புறம் 1 காலு 2 காலு அப்புறம் 3 காலு 4 வாட்டவர், அது மாதிரி பண்ணி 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 அப்புறம் தான் ஹியூமன் ஃபார்மே வரப்போகுது. இப்ப நம்ம எவ்வளவு இது முடிச்சுட்டு தான் இப்ப ஹியூமன் ஃபார்ம் வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி ஹியூமன் ஃபார்ம் இருந்திருக்கலாம், அதுல கொஞ்சம் வந்து நம்ம பண்ணிருப்போம், ஒரு பகவானோட பூஜை எல்லாம் பண்ணிருக்கிறதுனால தான் திரும்பி ஒரு ஹியூமன் ஃபார்ம் வந்து திரும்பி நமக்கு இதுல ஒரு நாட்டம் எதுக்கு வந்திருக்குன்னா, அதுல ஒரு 50-60% பண்ணிருந்தோம்னாக்கா இன்னும் பாக்கி உள்ளது இருந்தா உனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், இன்னமும் நீ வந்து இப்போ பக்தி பண்ணு, இந்த ஜென்மத்திலேயாவது நீ முக்தி பெறு அப்படின்னு சொல்லிதான் கொடுத்துருக்காரு இல்லையா பகவான். அதையும் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணலைன்னா எகேன் நம்ம சேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அதுதான் எக்ஸாம்பிள். திரும்பி அதுல வந்து விழுந்து திரும்பி வந்து ஒரு ஜென்மமா எடுக்க போறோம். அதனால பெட்டர் நம்ம வந்து இந்த ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து கோவிட் ஹஸ் taught us a very good lesson. பகவத்கீதா எல்லார் வீட்லயும் புக் இருக்கு, அங்க எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யாருல இஸ்கான்ல சேர்ந்துருக்கோம் அவளை சொல்றேன். சோ அதனால நம்ம வந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணலாம். வாட் பெஸ்ட் வி கேன் டூ இஸ் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி எல்லாரும் படிங்கோப்பா, ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணலாம். ஓகே. சோ இதுல என்னது இதேதான் வந்து மதிப்பு மரியாதை கலந்த நெருக்கமான தூய பக்தர்கள் மட்டுமே தன்னை வெல்ல முடியும், வேற யாராலையும் கிருஷ்ணரை வந்து கற்று போட முடியவே முடியாது. அதனால நம்ம வந்து ஐஸ்வர்ய ஞானத்தில் மொழிகள் தனது பக்தர்களுக்கு அவர் இதன் மூலம் வெளிப்படுத்துகிறார். எஸ் நெக்ஸ்ட் ஃபோர்த் சித்திரலேகா மாதாஜி தெரியறது இல்லையா, அப்ப படிங்க எனி டைம். மாதாஜி உங்களுக்கு எப்போ தெரியலையா எந்த கிளாஸ்லயும் சரி அந்த மாதிரி ஆயிடுத்து வச்சுக்கோ, கேட்கறது இல்ல பாக்கணும் இமிடியேட்டா யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், யூ குவிட் அகைன் யூ ஜாயின், சரியாயிடும். ஓகே ஓகே, தேங்க் யூ மேம், தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணன். பரம் தேவ மோஷம் ந மோஷாவதிம் வா ந சான்யம் வருணேஹம் பரோஷ அபிஹ இதம் தேவவுர்நாத கோபாலபாலம் சதா மே மனஸ்யா விரஸ்யாம் கிம் அந்நைஹி. வரம் நல்குவோரில் சிறந்தவரான எம்பெருமானே, அருவமான முக்தி, உயர்ந்த முக்கியமான வைகுண்ட பிராப்தி அல்லது வேறு எந்த வரத்தையும் நான் தங்களிடம் வேண்டுவதில்லை. பிரபுவே, விந்தாவனத்தில் உள்ள உமது பாலகோபால ரூபம் என் மனதில் எப்போதும் பதிந்திருக்க வேண்டும் என்பதே எனது ஒரே விருப்பம். இதை விட்டுவிட்டு வேறு வரத்தை பெறுவதால் என்ன பலன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற என்னதான் நம்ம வேண்டிக்கலாம் இல்லையா? பணம் வேண்டிக்கலாம், பணம் போறதுக்கு நிறைய அவென்யூஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நம்ம மனசுல இருக்கணும். பணத்துக்கு வேண்டி வேண்டிப்பா, ஆனா பணம் போறதுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா உடம்பு முடியலையா, ஒரு டாக்டர் போனோம்னா அவங்கள்ட்ட எல்லாம் இதை நம்ம பார்கெயின் பண்ண முடியுமா? முடியாது. அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் அந்த சம்திங் தே வில் சே வில் பி ஓவர் ட்ரெயின் ஆயிடும் அந்த பணம் எல்லாம். ஓகே, பெரிய பதவி உயர்வு அதுக்கு வேண்டி எல்லாம் வேண்டிக்கிறா. ஓகே, பதவி உயர்வு என்னது, அந்த பதவியில இருக்கிறது வரைக்கும் ஓகே. ஆனா எனிமிட்டி இல்லாம இருக்குமா? எவ்வளவு பேர் நமக்கு பொறாம எடுப்பா, எவ்வளவு பேர் மூஞ்சிக்கு நேரா போல செல்யூட் எல்லாம் பண்ணுவா, இல்ல பண்ண பின்னாடி வந்து இதா சொல்லுவா. அந்த சேருக்கு தான் வேல்யூவே தவிர நமக்கு கிடையாது. அப்போ இல்லையா, பதவி உயர்வு கேட்டு நம்ம வேண்டினோம்னாலும் அந்த சேர் we are holding that position. அந்த the moment you are retired or something they will not value you at all. எப்போ வேல்யூ நம்ம ஹியூமன் பீயிங்கா நல்ல எண்ணத்தோட இருந்தாதான் நமக்கு வேல்யூ. அப்போ அந்த பதவி உயர்வுக்கு நம்ம கொட்டோமா போச்சு, அதனாலயும் ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. இப்ப எனிதிங் நல்ல வைஃப் வேணும், பியூட்டிஃபுல் வைஃப் வேணும்னு 18 வயசு 20 வயசு 25 வயசுல எல்லாம் பியூட்டிஃபுல்லா தான் இருப்பா. அப்புறம் 35-40க்கு அப்புறம் பியூட்டிஃபுல்லா எங்கேயோ போயிடும் இல்லையா? சோ அதெல்லாம் காலம் வந்து எல்லாத்தையும் மாத்திடும் இல்ல. அவர் தான் வந்து ஒரு கேர்ளே ஒரு நல்ல ஒரு என்னது வெல் எஜுகேட்டட் பாய், என்னது நல்ல சம்பாதிக்கிற பாய் எல்லாம் வேணும்னு எவ்வளவு நாள் தான் அந்த பியூட்டிஃபுல்லும் சம்பாத்தியமும் இதெல்லாம் இங்கதான் இருக்க போறது இல்லையா? சோ அதெல்லாம் நம்ம வந்து பகவான்கிட்ட வேண்டவே கூடாது. அவர் ஞானம் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றார். நம்ம சின்ன சின்ன ஒரு டிராப்புக்கு நம்ம ஆசைப்படுறோம். சோ அவர் நான் நிறையவே கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றேன். சோ நம்ம அவர்கிட்ட என்னது மோட்சம் தான் கேட்கலாம். இதுல இருந்து எல்லாம் விடுபட்டு இனிமே போரும், இந்த ஜென்மத்துல இந்த உலகத்துல வாழ வேண்டாம். வந்து இருள் அடைஞ்ச அந்த இது அர்த்தத்துல நம்ம வந்து திரும்பி பார்க்கிறோம். அர்த்தம்னு கிடையாது, 14 லோகத்திலயும் எல்லாம் இருக்கு. பூச்சி ஜந்துக்கள் இருக்கு, வாழும் இதெல்லாம் லிவிங் என்டிட்டிஸ் இருக்கு. சோ நமக்கு இந்த மாதிரி திரும்பி இந்த இதுல வேண்டாம். we need to go back to our கோலோக பிருந்தாவன். அதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. I will do everything. நாம ஜபம் நம்ம கரெக்டா அழகா கலியுகத்துல வந்திருக்கோம். கலியுகத்தை நாம ஜபம் தான் பண்றது ஈஸி. வேற யஜ்ஞம் பண்றதோ, கோயில்ல போயிட்டு அர்ச்சனை பண்றது, கோயில எல்லாம் பண்ணலாம். தட் இஸ் எக்ஸ்ட்ரா. பண்ணக்கூடாதுன்னா ஒரு நாளையில மாதாஜி சொல்லிட்டாங்க கோயிலுக்கே போகணும்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. அங்க போனா இன்னும் எக்ஸ்ட்ரா, ஏன்னா அங்க ஒரு சாநித்தியமே ரொம்ப நல்லா இருக்கும். அவரா ஒரு குட் ஃபீல் வந்துடும். கோயில் போயிட்டு வந்தாலே ஒரு நல்ல ஃபீல். அங்க அவ்வளவு ஜபா பண்றா எல்லாம் பண்ற அந்த இது வரும். ஆனா வீட்டுல இருந்தாலே போறோம். வீட்டுல இருந்து நம்ம நாம ஜபம் பண்ண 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 அந்த ஒரு இது வந்துடும். நமக்கு சித்த சுத்தி ஃபர்ஸ்ட் வந்துடும். அப்புறம் நல்ல தூய எண்ணெல்லாம் வந்து வீணா சுத்த சத்துவ நிலைக்கு போயிடும். சோ நம்ம என்னது உமது பாலகோபால ரூபம் என் மனதில் எப்பொழுதும் பதிந்திருக்கு. இந்த மாதிரி குழந்தை ரூபம் எப்ப நம்ம மனசுல இருந்தாலும் எப்படி ஒரு ஆனந்தமா இருக்கு. பெரிய ஒரு 4 கை ரூபத்துல எல்லாம் அப்படி இருந்தோம்னா ஒரு இது இருக்கும், ரெஸ்பெக்ட், வாங்க போங்க சொல்ற போல. அப்படியெல்லாம் நம்ம வந்து பகவான் பேச வேண்டாம். நீ வா போ சொன்னாலும் கூட பரவாயில்ல,
நம்ம குழந்தை மாதிரி கூட பிஹேவ் பண்ணலாம் இல்லையா? என்னப்பா என்ன வேணும்ப்பா குழந்தை என்ன வேணும் இந்த மாதிரி எல்லாம் பேசி கூட குழந்தைகளுக்கெல்லாம் ஆகாரம் பண்ணி கொடுக்குறப்ப பகவானுக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் ஆனந்தப்படலாம் இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த பகவானோட இருந்து கண்ணை மூடி நம்ம ஜபிக்கும் போது ஏதோ ஒரு ரூபம் பகவானுடைய இது மெய்ப்பிரி மாத்திரம் கண்ணுக்கு தெரியறது அதையே நினைச்சுட்டு கூட நம்ம ஜபம் பண்ணலாம். அதுவும் பகவானோட புல்லாங்குழல் தான் எனக்கு கண்ணுக்கு தெரியறது அது இல்ல அவர் நிக்கிற ஸ்டைல் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். தாராளமா அதையும் அவரோட பாதம் நம்ம கண் முன்னாடி தெரிஞ்சு அதை விட வேற ஒண்ணுமே கிடையாது. இடுப்பு ஒட்டியானமோ ஒட்டவர் இல்ல இது அந்த குழந்தையோட ரூபத்துல நம்ம பார்க்கணும். லட்டு கோபாலன்னு சொல்லுவாள். எனிதிங் பகவானோட ஃபார்ம் நம்ம கண்ணுக்குள்ள நிக்கணும். நம்ம கண்ணை மூடி ஜபம் பண்ணும்போது அவரோட ஃபார்ம் நம்ம கண்ணு நிற்கும். அந்த இது நம்ம பகவான்கிட்ட வேண்டிக்கணும். வேற ஒண்ணுமே நம்ம வேண்டக்கூடாது. பாக்கி எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் திங். அதெல்லாம் வரும் போகும், சீக்கிரமா வரும், அது போல போயிடும். பாக்கி இதெல்லாம் அப்படி இல்லை. இட் வில் ஸ்டே ஃபார் லாங். இன்ஃபேக்ட் இட் வில் இன்க்ரீஸ். எஸ் நெக்ஸ்ட் ஜெயஸ்ரீ கண்ணம் படிங்க. பாட தெரியும் பாடிடுவோம். இதம் தேமுகாம்பூஜம் அத்யந்த நீலை விதம் குந்தலை ஸ்நேகரகைஷகோப்யா முகோஷோம்பிதம் பிம்பரகாதரம் மே मनस्या विरासां अलम लक्षलाभै मुघोषोऽम्बिदं बिम्बरकादरं मे मनस्या विरासां अलम लक्षलाभै. எம்பெருமானே, செம்மை கலந்த மிருதுவான கருமை நிற சுருள் கூந்தலால் சூழப்பட்டுள்ள தங்களின் தாமரை திருமுகம் மீண்டும் மீண்டும் அன்னை யசோதையினால் முத்தமிடப்படுகிறது. உதடுகள் கோவை பழம் போல சிறந்துள்ளன. இத்தாமரை திருமுகம் எப்போதும் என் மனதில் தோன்றுவதாக லட்சக்கணக்கான இதர லாபங்களால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவரோட அந்த ஒரு குழந்தை நம்ம வீட்லயே ஒரு குழந்தைய பார்த்தா கிருஷ்ணரே நினைச்சுட்டு கிருஷ்ணனை நினைக்கும் போது அந்த குழந்தையோட ரூபம் கூட நமக்கு கண்ணுல வரலாம் இல்லையா? அந்த மிருதுவான என்னது கருமை நிற சுருள் குழந்தையோட இது சுருளா இருக்குமே ஒரு முடியெல்லாம், அது the skin will be so soft அப்படியே அணிச்சுக்கணும் போல தோணும் இல்லையா? அந்த மாதிரி. அப்போ அந்த பகவானோட அது மாதிரி குழந்தை ரூபத்துல இருக்காரு. இவ்வளவு ஆனந்தமா இருக்கும் இல்லையா? இப்ப அன்னை அது யசோதா அன்னை அது அப்படி அணிச்சுண்டு முத்துட்டு அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சரா போல அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எண்ணெய் முத்தமடி விடப்படுகிறது. உதடுகள் கோவை பழம் போல சிறந்துள்ளது இத்தாமரை திருமுகம் எப்பொழுதும் என் மனது. இந்த மாதிரி ஒரு குழந்தை ரூபம், இந்த மாதிரி ஒரு ரூபம் என்னோட மனசுல எப்பவுமே நினைச்சிருக்கணும். அதை தவிர எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம். இதுதான் பக்தா. இன்னொரு தூய பக்தா இது கூட வேண்ட மாட்டான். எனக்கு நீ ஒன்னதான் எனக்கு மோட்சமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், எனக்கு இதே உங்களை ஸ்துதிக்கிற நிலையே கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு போல அட்லீஸ்ட் இதாவது கேட்கலாம், பகவானே எந்த திரும்பவும் உங்களோட இந்த மாதிரி ஒரு உருவம் என் மனசுல நினைச்சிருக்கணும் அப்படின்னு. 6, 7, 8 3 தான். இன்னும் இப்போ 2 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 1 or 2-3 people can raise. விஜயகுமாரி மாதாஜி படிங்க. பாட்டு தெரியும்னா பாடுங்க மாதாஜி. கேட்கவே இல்லை உங்களோட பாட்டெல்லாம். ஓ சரிங்க மாதாஜி. நமோ தேவதாமோதரானந்த விஷ்ணு பிரசீத பிரபோதாச ஜலாபி மாதாஜி. துக்க மாதாஜி. துக்க ஜாலாப்தி பிரசீத பிரபோ துக்க ஜாலாப்தி மக்னம் கிருபா திருஷ்டி விருஷ்டியாதி தினம் பாதானு ஸ்ருஹானோச மாம் அஜம் ஏத்யேஷி திருஷ்யக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுளே, தங்களுக்கு நான் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஓ தாமோதரா, ஓ அனந்தா, ஓ விஷ்ணு, ஓ பிரபுவே, என் மீது திருப்தி அடைவீராக. கருணை மிகுந்த தங்களது பார்வையை என் மேல் பொழிந்து பௌதீக துன்பக்கடலில் மூழ்கி முட்டாளாக இருக்கும் என்னை விடுவியுங்கள். எனது கண்களுக்குள் காட்சி அளியுங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தான் வேண்டிக்கணும் இல்லையா? இதெல்லாம் இந்த முட்டாளா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேனே, எப்படியும் உங்ககிட்ட வரணும்னு அவ்வளவு ஆவலா உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்ன இதுலேருந்து இந்த பந்தனம், இந்த மெட்டீரியலிஸ்டிக் இந்த ஃபாண்ட்னஸ் இருக்குல்லையா, அது எப்படியும் விடுபடணும். ஃபுல்லா விடுபட முடியாதுதான். ஏன்னா நம்ம இங்க பிறந்தாச்சுதான், எல்லாம் நம்மளோட அட்டாச்மெண்ட் தான் இருக்கும். ஏன்னா இவ்வளவு வருஷமா நம்ம பிறந்திருக்கோமே, 40, 50, 60 வயசான வாழ்க்கைலாம் அவ்வளவு வருஷமா எவ்வளவு பந்தங்கள் வந்திருக்கும். எல்லாத்தையும் ஒரு ஆசை பாசம் இருக்கும். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 உண்மையில எப்படி அவர் 100%னா அவள்கிட்ட 90% பண்ணியிருந்தேன், 10% நான் ஜபிச்சிருந்தேன்னா மொள்ள அது 20, 30, 50, 40, 50 அவர்கிட்ட போய் இவாள்கிட்ட கம்மியாயிட்டே வரும் இல்லையா? நம்ம இது ரிலேட்டிவ்ஸ், நம்ம குழந்தைகள்கிட்ட, நம்ம வீட்டு மனுஷால்கிட்ட
கொஞ்சம் அட்டாச்மெண்ட் கம்மி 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 ஆகி இவர்கிட்ட 100% வந்து அந்த எப்படி அந்த 100% நம்ம வந்து ஒரு அட்டாச் பண்ணோம். அது மனுஷால்கிட்ட வைக்கிறத விட நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து அந்த மாதிரி வச்சு அந்த கிருப்பா நீ எனக்கு கொடு. நம்ம நினைச்சாலும் அந்த கிருப்பை கொடுக்கறதுக்கு பகவான் தான் நம்ம கொடுக்க முடியும். அது எப்படி கொடுப்பார்? அவருக்கு நாம ஜபம் பண்ணதான் கொடுப்பார். அது வெறும் பேருக்கு பண்ணினோம், நேம் சேர்க்க நான் 16 ரவுண்ட் பண்ணேன், அதுல எல்லாம் ரெக்கார்ட்ல வேணா 16 போடலாம். பட் மனசார எப்படி பண்ணினோம் அந்த 16 ரவுண்ட்ல மேபி ஒரு ரவுண்டு தான் கரெக்டா நம்ம பண்ணிப்போம். ஒரு 108 டைம்னா கரெக்டா சொல்லியிருப்போம். அந்த மாதிரி இல்லாம பண்றதை நல்லா பண்ணி பகவானோட தியானத்துல அப்படி ஆழ்ந்து நம்ம பண்றோம்னா பகவானுக்கு அதுதான் வேண்டுறோம். அவர் வேண்டுற வேற ஒண்ணுமே எனக்கு பண்ணாதீங்க. நிறைய எக்ஸாட்டிக் ஃபுட் எல்லாம் பண்ணி எனக்கு சமர்ப்பினா அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல. பலம் என்னது புஷ்பம் பலம் என்னது மறந்து பத்திரம் புஷ்பம் பலம். ஒரு பத்திரம்னா என்னது? ஒரு இலை, ஏதோ இலை இல்ல, ஒரு துளசி இலை. புஷ்பம் ஒரு நல்ல ஒரு வாஸ்வாலா என்னது ஸ்மெல் உள்ள ஃப்ளவர் வைக்கலாம். அப்புறம் தோயம், தண்ணி. ஒண்ணுமே அவர் கேட்கல, இவ்வளவு சிம்பிள் ஃபுட்டு தான் கேட்கிறார். அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஆசையா என்ன பண்றோம், ஏன்னா நமக்கு ஆசை பகவானுக்கு சமர்ப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசையா சமர்ப்பிக்கிறோம். இப்போ அது வந்து நைவேத்தியம் பண்ணும்போது எல்லாம் இப்படி நல்ல கிளீனா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பகவானுக்கு பண்ணும்போது இப்போ குழந்தைகளுக்கே நம்ம வந்து ஆகாரம் கொடுக்கணும். ஏதோ ஒரு இதுல போயிட்டு நம்ம கூடெல்லாம் கட்டிதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போமா? இல்ல, கையெல்லாம் வாஷ் பண்ணி அந்த நல்ல பாத்திரம் எல்லாம் எடுத்து நல்லா கிளீன் பண்ணி அதுலதான் கூழ கிண்டியோ வாட்டவர் நம்ம பண்றது. சோ குழந்தைய நம்ம எப்படி பார்த்தோம்னா அந்த மாதிரி பகவானை வந்து நம்ம அந்த மாதிரி எண்ணத்துல நான் ஐ சி தட் வே. அதனால நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பகவான் எந்த இதுல பக்தியில வேணா நம்ம வந்து சரணடையலாம். பட் குழந்தை ரூபத்துல பண்ணும்போது இன்னும் ஆசையை இன்னும் பண்ணணும். ஐயோ அதுக்கு ட்ரெஸ் போடணுமே, ஐயோ அதுக்கு மாலை போடணுமே, சந்தனம் இதெல்லாம் போடணுமே, நல்ல ஸ்மெல்லு வரணுமே, இந்த மாதிரி எல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு அப்படித்தானே ட்ரெஸ் பண்றோம் இல்லையா? பவுடர் எல்லாம் போட்டு சக்கான்னு எல்லாம் சட்டையெல்லாம் போட்டு அதுக்கு தெரியுமா என்ன சட்டை போட்டுருக்கோன்னு? அதுக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா நமக்கு அந்த குழந்தைய ட்ரெஸ் பண்ணி பார்த்தா நமக்கு எவ்வளவு ஆனந்தமோ அது போல கிருஷ்ணரை நம்ம நினைச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்னன்னா அவரோட அட்டென்ஷன் நம்ம வந்து பகவான் எப்படி அம்மாவுடைய அட்டென்ஷன் சீக் பண்ணி எல்லா வேலையும் பண்ணாரோ அதுபோல நம்ம வந்து அவரோட அட்டென்ஷன் இவ்வளவு பக்தாஸ் இருக்கப்பட்ட என்ன பாரு ஒரு கடை கண்ணாவது எனக்கு மேல ஒரு விழட்டும் உன்னோட அப்படின்னு ஒன்னும் அந்த பக்தி தான் எனக்கு வேணும். உன்னோட அந்த உருவம் தான் என் கண்ணி நிற்கணும், வேற எல்லாம் இந்த பந்தம் எல்லாம் விட்டு போனேன்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். சோ இதான் போட்டிருக்கு. அதுதான் ஆனந்தா பிரபுவே கருணை முழுந்த தங்களது பார்வையின் மேலே பொழிந்து பௌதிக துன்பக்கடல் மூழ்கி முட்டாளாக இருக்கும் என்னை விடுவீங்கள் தான் நம்ம வேண்டிக்கிறோம். என்ன பிரபுஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணல, என்ன கீழே இது பண்ணிட்டு? நாராயணசாமி பிரபுஜி இருக்கா? நாராயணசாமி பிரபுஜி இருக்காரு ஏதா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, எனிபடி ஃப்ரீ? வந்துட்டேன் மாதாஜி. வந்துட்டேன். எங்க ஓடி போயிடுறாரு? நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப கீழே போயிடுதுன்னா என்ன ஐ நியூ நீங்க இருக்கல் அப்படின்னா அப்பதான் சொன்னேன். என்ன 2-3 பேருக்கு சான்ஸ் இருக்கேன். படிங்கோ, பாட்டு தெரியுமா பாடுங்கோ, ஜமாயிச்சிருங்கோ. இந்த வரிகளை மறைச்சது அது ஹேண்ட் ரைஸ். அதான் பாடுங்க. சரிங்க மாதாஜி. பாட்டு பாட வரல மாதாஜி, நான் வாசிக்கிறேன். அப்படியே வாசிக்கிற போல வாசிச்சாலும் பரவாயில்ல. இல்ல பாட்டு நீங்க பாடுகளே, அதனால சொன்னேன் பாட்டு தெரிஞ்சாலும் பாடலாம் அப்படின்னு. அவள தெரிஞ்ச ராகம் பாடணும், தெரிஞ்சா இல்லாட்டா ஸ்லோகமா படிக்கணும். ஓகே மாதாஜி. குவராத்மஜௌ பக்த மூர்த்தியை வயத்வத் त्वया मोचितौ भक्ति भाजौ हृदौ स तदा प्रेम भक्तिं स्वगं मे प्रयच्छ नमो चक्रहो मे अस्थिरामुख रेग. ஓ தாமோதர, மர உரளி கயிற்றால் கட்டப்பட்டுள்ள தங்களால் குபேரனின் 2 மகன்களும் மணிக்கிரவன் நலகூவரன் நாரதரின் சாபத்திலிருந்து விடுபட்டு மாபெரும் பக்தர்களாயினர். அது போன்ற பிரேம பக்தியை எனக்கும் கொடுங்கள். நான் அதற்காகவே இயங்குகிறேன். எவ்வித முக்தியிலும் எனக்கு ஆசை, எந்தவித முக்தியிலும் எனக்கு ஆசை இல்லை. ஹரே கிருஷ்ணா. போயாச்சு அடுத்த லெவலுக்கு. 6th வரைக்கும் என்ன சொன்னா, எனக்கு வந்து உங்களோட இது வேணும், முக்தி கிடைக்கணும். இப்ப அடுத்த லெவல் என்னது? இன்னைக்கு முக்தி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து உங்களோட இந்த ஞாபகம் இருக்கணும். அவளுக்குலாம் மணிக்கிரீவன் நலக்குவரனுக்கெல்லாம் நீங்க வந்து மோட்சம் கொடுத்தா போல, உங்க சாபத்துல இருந்து விடுபட்டா போல, எனக்கு வந்து உங்களோட பக்தியை கொடுங்க. நான் உங்களுக்கு ஜபிச்சுன்றதுதான் ஆசைப்படுறேன், உங்களோட தியானத்தை இருக்கதான். அதுதான் எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. முக்தி கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த இது கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். 7th வந்தோடனே அது யாரு கேட்கறான்னு பக்தாஸ் தான். நம்ம தான் பாடுறோம், நமக்கு தான் அது நம்ம ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் 8th யார் இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணல இந்த இதுல? எனிபடி? சங்கரன் பிரபுஜி என்ன நீங்களாம் ஆக்டிவாவே இல்ல? பண்றதுக்குள்ள ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன். படிங்க எல்லாரும். நான் கேட்டாதான் இப்போ ஹேண்ட் ரைஸ் பண்ணல. எவ்ரிபடி ஷுட் பார்ட்டிசிபேட். அப்பதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாருங்க. நமஸ்தே அஸ்து தாம்னே ஸ்புரதீப்தி தாம்னே ஸ்வதீயோதராயாத விஸ்வஸ்ய தாம்னே நமோ ராதிகாயை ஸ்வதீய பிரியாயை நமோ அர்ணந்த லீலாய தேவாய துப்யம். ஓ தாமோதரா, நான் எனது முதல் வணக்கங்களை உங்களுக்கு வயிற்றை கட்டியுள்ள அந்த ஒளிவிடும் கயிற்றுக்கு சமர்ப்பிக்கின்றேன். பின்னர் முழு பிரபஞ்சத்தின் இருப்பிடமான உம்முடைய வயிற்றிற்கும் உமக்கு மிகவும் பிரியமான ஸ்ரீமதி ராதாராணிக்கும் அதன் பின்னர் அளவில்லா லீலைகள் புரியும் முழுமுதற் கடவுளாகிய உமக்கும் எமது வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது என்ன பாடுறேன்னு சொன்னேன். நீங்க அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் முடிச்சோட ஒரு பாட்டு பாடுவோம். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து தாமோதர அஷ்டகம் எதுக்கு சொல்றேன்னா, தாமம்னாக்கா இது கயிறு. ஓகே, அந்த கயிறு பகவான கட்டின கயிறுக்கு கூட அவ்வளவு ஒரு பாக்கியம் இல்லையா? அப்ப அந்த இதுக்கும் நம்ம நமஸ்காரம் பண்றோமா? என்ன சொன்னேன்? தாம உதரம் இல்லையா? தாமோதரம் இல்லையா? வயிற்றுல கட்டின அந்த இது கயிற்றுக்கு கூட வந்து நம்ம நமஸ்காரம் செலுத்துறோமா? ஏன்னா அப்படின்னா பாக்கியம் அந்த கயிற்றுக்கு. பகவானோட உடல்ல எல்லாம் அது வந்து கட்டி அது அவ்வளவு பிணைஞ்சிருக்கே பகவான் பக்கத்துல அப்படின்னு. சோ அதுக்கும் நம்ம வந்து நமஸ்காரம் பண்றோம். நமக்கு மிகவும் பிரியமான ஸ்ரீமதி ராதாராணிக்கு, அவருக்கு நம்ம வந்து அளவில்லாத லீலைகள் புரியும் முழுமுதற் கடவுளாகிய உமக்கும் எல்லாருக்கும் நான் வந்து நமஸ்காரம் செலுத்துகிறேன். கடைசி இந்த லாஸ்ட் 8th இது இல்லையா? சோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து சரணம் பாடுறோமே, அந்த டைம்ல எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் பாடுற போல ஐ எம் ஜஸ்ட் obeisances to all this belly with your abode and entire universe. Yes. Okay. அடுத்தது இது இன்னும் 2 இருக்கு. 2 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். 2 ஸ்லைட்ஸ் இருக்கு. whoever has not participated. ருக்மணி மாதாஜி படிக்க முடியுமா? மகேஸ்வரி மாதாஜி, நிவேதிதா மாதாஜியா படிங்க. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் நான் படிக்கிறேன். ருக்மணி மாதாஜி படிச்சுட்டு நிவேதிதா மாதாஜி படிக்கணும். இன்னொரு ருக்மணி மாதாஜி என்ன தெரியாத படிக்கிற மாதாஜி. கார்த்திகை மாத மகிமைகள். தாமோதர மாதம் தினமும் கிருஷ்ணருக்கு நெய் தீபம் ஏற்றி தாமோதராஷ்டம் பாடி பொருளை தியானிப்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் ஒரு தீபம் ஏற்றினால் அவர் செய்த பாவங்கள் பல 1000 கோடி பிறவிகளில் பாதி கண் இமைக்கும் நேரத்தில் அழிந்துவிடும். சூரிய கிரகத்தின் போது குருட்சேத்திரத்தில் நீராடுவதன் மூலமோ அல்லது சந்திர கிரகத்தின் போது நர்மதை நதியில் நீராடுவதன் மூலம் கிடைக்கும் பலனை விட கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவதன் மூலம் 10 மில்லியன் மடங்கு அதிகமான புண்ணியம் பலனை அடைகிறார். இப்ப கார்த்திகை மாசம் நமக்கு தமிழ் மாசம் ஹரே கிருஷ்ணா. ஆனா தாமோதர மாசம் சொல்லிட்டு இது வந்து இட்ஸ் ஆக்சுவலி என்னன்னாக்கா, நம்ம ஹிந்து கேலண்டர் இஸ் ஆல்வேஸ் டிஃப்ரெண்ட். நம்ம பாத்துருப்போம் அந்த வேர்ட்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா வரும். அதுதான் ஆக்சுவலி சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் தான் இருக்கும். அது வந்து ஹிந்தி வேற பாஷாலாம் நார்த்ல எல்லாம் அதே வேர்டு தான் ஃபாலோ பண்றாங்க. வேற நம்ம சவுத்ல வந்து வேற பேர் எல்லாம் மாறுறது. அண்ட் நம்ம வந்து மிட் ஆஃப் த மந்த் தான் நம்மளோட மாசமே மாறும். ஐ திங்க் 15th 16th என்னோ நம்மளோட கார்த்திகை மாசம் அப்பதான் ஆரம்பிக்கும். ஆனா தாமோதர மாசம் சொல்லிட்டு வேற ஒரு பேரு. இந்த லீலைகள் நடந்தது இந்த டைம்ல தான். சோ நம்ம எல்லாம் ஹிந்துஸா தான் இருக்கோம். நம்ம எப்ப எந்த டைம்ல யார் இது ஆரம்பிச்சாச்சுன்னா நம்ம சேர்ந்து பண்ண வேண்டாம். இப்ப ஏகாதசியோட அந்த மாதிரி தானே வருது இல்லையா? இப்ப இஸ்கான்ல என்ன பண்றாங்கன்னாக்கா 4:30 மணிக்கு அந்த 4:30 இஸ் த டைமிங், இது பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த 4:30க்கு என்ன இது இருக்குன்னு ஏகாதசி இருக்கா, 4:31க்கு துவாதசி வந்துடும் இல்லையா? அப்படி இருக்கிற நேரத்துலயும் 4:30க்கு என்ன இருக்கு ஏகாதசியா, அன்னைக்குதான் ஏகாதசி. சோ காத்தால பிரம்ம முகூர்த்தத்துல வந்து அதனாலதான் மோஸ்ட் ஆஃப் த டைம் இப்படி வரும். ஐயோ நாங்க முன்னாடியே வந்து எங்களோட கேலண்டரை போட்டிருக்கேன், எங்க ஆச்சாரியர்கள் சொல்றாளே முன்னாடி இதுல அப்படின்னு. யாருக்கு எப்படி வேணா பண்ணலாம். பட் சின்ஸ் வி ஆர் இன் இஸ்கான் சொல்ற போல நம்ம பண்றோம் இல்லையா? அப்ப அவ வந்து ஏகாதசி எப்படி பாக்குறான்னா இஸ்கான்ல 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த டைம்ல விச்சவர் திதி இஸ் தேர். அது அன்னைக்கு வந்து ஏகாதசி திதி 4:31க்கு 4:31க்கு துவாதசி வந்தாலும் தே கன்சிடர் ஆஸ் ஏகாதசி. சோ அந்த மாதிரி. சோ இது அதே போல அதான் ஏகாதசி அந்த மாதிரி டிஃபரன்ஸ் வரும். இதே மாதிரி மாதம் எல்லாம் கூட இது டிஃபரன்ஸ் வரும். சோ நமக்கு அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கவே வேண்டாம்.
பண்ணணும். அப்ப தாமோதர மாசம் சொல்றா, அப்ப அது பண்ணிட்டு போறது என்ன எக்ஸ்ட்ராவா பண்ணாவில் ஒண்ணும் குத்தம் இல்லையே. நம்ம கார்த்திகை மாசம் முடியும், இன்னும் ஒரு 1 வீக் எக்ஸ்ட்ராவா போயிட்டு இருக்கும், பரவாயில்ல, இன்னும் பகவான் இருக்கு, இன்னும் நிறையவே தொழலாம் இல்லையா, அந்த மாதிரி. சோ தினமும் கிருஷ்ணனுக்கு நெய் தீபம் ஏற்றி தாமோதர அஷ்டகம், இப்ப நம்ம படிச்சோம் தான் தாமோதர அஷ்டகம் பாடி பொருளைனா அதோட மீனிங் வந்து நல்ல தியானம் பண்ணி அது என்ன சொல்லியிருக்குன்னு, ஏன்னா அது சான்ஸ்கிரிட்ல இருக்கிறதுல புரியாது. அப்புறம் அந்த நான் இதெல்லாம் ஆர்த்தி காட்டுறதுக்குலாம் ஒரு இது கொடுத்துருக்கா. பாதத்துல இவ்வளவு 4 முறை, வயிற்றுக்கு வந்து 2 முறை, இது கண்களுக்கா முகத்துக்கு வந்து 4 3 2 3 முறை, அப்புறம் முழுவதுமாக 7 முறை அப்படி பண்ணணும். நம்பர்ஸ் ஆர் நாட் இம்பார்ட்டன்ட். 2க்கு பதிலா 3 பண்ணிட்டோம்னா தப்பா கிடையாது, கம்மியா தான் பண்ணிட்டோம்னா தப்பு, ஒண்ணும் தப்பு கிடையாது. இது ஒரு ஏதோ கொடுத்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க, இஸ்கான்ல போட்டுருந்தா ஓகே பண்ணிட்டு போறது. இல்ல எனக்கு நம்பர் எல்லாம் நினைவில்லைன்னா முழுவதும் 7 என்ன 10 14 எவ்வளவு வேணா நம்ம பண்ணலாம். அந்த அஷ்டோத்திரம் முடியறது பயாட் வந்து எனக்கு மாசம் முடியறதுக்குள்ள பயாட்டே ஆயிடும். அப்ப என்ன ஃபுல் அஷ்டோத்திரம் அந்த இது தாமோதரம் படிச்சு முடிக்கிறது வரைக்கும் ஆர்த்தி காட்டுட்டே இருக்கலாம். 108 அதுக்கு மேலே போயிட்டு இருக்கும், ஆர்த்தி போயிட்டே இருக்கும். பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அண்ட் சில பேர் என்ன பண்றாங்கக்கா, ஐ ஹர்ட், நாங்க வந்து தாமோதரம் போன இது தாமோதரம் வந்து ஆரம்பிச்சோம், அப்புறம் எங்களுக்கு விடவே தோணல மாதாஜி, நாங்க ரெகுலராவே பண்றோம்னு பிரபுஜி சொன்னார். பிரபுஜி தாராளமா பண்ணுவோம், தினமுமே பண்ணலாமே. இருந்தாலும் இப்ப ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறதுன்னா நான் தினமும் இருக்கேன்னா நோ ப்ராப்ளம். ஆனா ஏகாதசியில விரதம் இருக்கிறது ரொம்ப எஃபெக்டிவ். அதே போல தாமோதர அஷ்டகம் படிச்சு தாமோதர மந்திரம் இந்த மாதிரி ஆர்த்தி காட்டுறது வெரி எஃபெக்டிவ். பாக்கி டேஸும் பண்ணலாம், அதனால எஃபெக்ட் இல்லைன்னு கிடையாது, தாராளமா பண்ணலாம். ஆனா இந்த மாசத்துல இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு ஒரு இது குடிச்சிருக்காங்களே, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்ப தினமும் கிருஷ்ணருக்கு நெய் தீபம் ஏற்றி அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் ஒருவர் தீபம் ஏற்றினால் அவர் செய்த பாவங்கள் பல 1000 கோடி பிறவைகள் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அது பாதி வந்து முடிஞ்சிடும், பாதி வந்து இது வில் பி எக்ஸ்கியூஸ், பாதி வந்து அழிஞ்சு போயிடும், பாக்கி உள்ளதுதான் இருக்கும். அதுவே இருக்கும், நிறைய லட்சத்து கோடி கணக்குல இருக்கு. அதனால அந்த மாதிரி நம்மளோட பாவங்கள் எல்லாம் கூட நம்ம விடுபட்டுடுவோம் அப்படின்னு. அப்புறம் சூரிய கிரகணம் இப்ப வரப்போறது இல்லையா, சம் டேட் ஐ சா, சூரிய கிரகணம் வருது போல குருக்ஷேத்திரத்தில் நல்ல புண்ணிய இதுல ஸ்தலத்துல நீராடுவதன் மூலமும் அல்லது சந்திர கிரகணத்தின் போது நர்மதை நதியில் நீராடுவதன் மூலம் கிடைக்கும் பலனை விட கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவதன் மூலம் 10 மில்லியன் மடங்கு அதிகமான புண்ணியம் பலனை அடைகிறார். ஆல்ரெடி 2 நாள் ஆயிடுச்சு, இன்னையோட 2 நாள் ஆயிடுது இல்லையா, நம்ம சண்டே மண்டே டியூஸ்டே 3 நாள் ஆயிடுது. அதனால நல்ல காரியம். இந்த மாதிரி தாமோதர அஷ்டகம் படிக்கலாம். நிறைய பேருக்கு இப்ப நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறது மெயினா அது, ஒருத்தர் படிப்பு நம்ம ஞானம் வந்து நம்ம சொல்லி கொடுத்து புரிய வைக்கிறத விட நம்ம வந்து வழிகாட்டி, இந்த மாதிரி ஒரு வழிகாட்டி அந்த கிளாஸ் நடக்கிறது சேருங்க அப்படின்னு சொன்னா அது அதை விட புண்ணியம். ஏன்னா நமக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. சோ அட்லீஸ்ட் வி கேன் டெல், அந்த என்ன சொல்லித்தராங்க, நல்லா சொல்லித்தராங்க பகவத்கீதாலாம். 18 days கோர்ஸ் இருக்காங்க, நீங்க போய் படிங்க அப்படின்னா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கார்த்திகை மாசம் இப்பவே எங்க மாசம் ஐப்பசி முடிஞ்சிட்டு தானே கார்த்திகை வரும். ஐப்பசி வருமா, அப்புறம் கார்த்திகை. இது வேற ஒரு ஸ்டோரி உண்டு மாதாஜி. ஆனா இவ வந்து அதான் வேற என்ன தாமோதர மாசம் சொல்லிட்டு போட்டுட்டா, அதனாலதான் தாமோதரம் இஸ் டிஃபரெண்ட். புரட்டாசியோட பௌர்ணமில இருந்து தாமோதர மாசம் ஐப்பசி தான், ஐப்பசி மாசம் தானே. அது ஐப்பசியில தான் நம்ம விளக்கேத்தோம், ஏர்லி மார்னிங் விளக்கேத்தணும். அதுக்கு புரட்டாசி ஐப்பசியில தான் தீபாவளி வருது. ஆமா தெரியாது மாதாஜி. ஆமா ஐப்பசியில உங்களுக்கு ஏர்லி மார்னிங்ல ஏத்தணும். ஏர்லி மார்னிங் நம்ம பஜனை பண்ணதுக்காக வந்துக்கிறோம் இல்லையா, 4:30 மணிக்கு ஈவினிங்ல. ஆமா அப்ப கரெக்ட், ஈவினிங்லயும் ஏத்தலாம், ஆனா மார்னிங் ஏத்துறது இம்பார்ட்டன்ட். அது நம்ம இதுல வரும் இல்லையா, டிசம்பர் கார்த்திகை மார்கழி மாசம் காத்தால ஏத்துவா. மார்கழியில எப்ப வேணாலும் ஏத்தலாம். மார்கழியில அவரே இருக்காரு, கிருஷ்ணரே மார்கழி தான், மாசம் பூரா அவரை கொண்டாடணும். ஆமா அவரே சொல்றாரு. வந்து ஐப்பசில ஏர்லி மார்னிங் ஏத்திடணும். அதுல என்ன தெரியாது மாதாஜி, கன்ஃபியூஷன் இருக்கா, காலையில ஏத்துங்க சாயந்தரம் ஏத்துங்க, அதான் நம்மளோட. ஆமா ஃபுல் நாலேஜ் கிடையாது யாருக்குமே இல்லையா. சில பேர் சொல்லுவா காத்தால, சில பேர் சாயந்தரம் சொல்றேன். அப்ப என்ன பண்றது, 2 நேரமும் ஏத்துறது இல்ல அவளுக்கு அந்த அவளோட யூஎஸ்ல இருக்கிற பேர் வேற, அதனால அவ சொல்றா. நம்மளோட இது பிடிக்கும், நம்ம பண்றதுக்கு நம்ம ஐப்பசி மாசம் மார்னிங்கே ஏத்திடலாம். ஆமா இது சுவாமி இதுலயும் 2 வேளையும் ஏத்தினா நல்லதுதான், உடம்பு வீட்டுக்கு நல்லதுதான். ஆமா துளசி மாடத்தையும் ஏத்தலாம், வாசல்லையும் ஏத்தலாம். விளக்கு ஏத்துறது இஸ் ஆல்வேஸ் குட் இல்லையா, சாயந்தரம் சரி காலையிலும் சரி. ஆனா ஏர்லி மார்னிங் இட் இஸ் நாட் 10 மணிக்கு, நான் வந்து 8 மணிக்கு தான் எழுந்திருப்பேன். அப்புறம் ஏர்லி மார்னிங் நீங்க எழுந்தது கை கால் மூஞ்சி அலம்பிண்டு நம்ம இதுல சொல்லிருக்கு, அந்த ஐப்பசி மாசம் காலங்காத்தால விளக்கு வச்சிடணும். அத மாதிரி மார்கழிக்கும் கூட வைக்கலாம். ஐப்பசி மாசம் இம்பார்ட்டண்டா வைக்கணும். அதுக்கப்புறம் ஐப்பசி கார்த்திகையும்
ஜாயின் பண்ற நாள்லயும் நீங்க வந்து கடவுள் முழுக்குன்னு பகவானே அவருக்கு நல்ல மோட்சம் கொடுத்ததுனால அந்த தீம் பண்ணுது. உடவு முடக்கு, கடுவான் முழுக்கு இதெல்லாம் இருக்கு நம்ம தமிழ்ல. மாதாஜி நம்ம இதுல அப்சர்வ் ஒரு மாசமும் அவ்வளவு சூப்பர்வா சொல்லியிருக்கா. ஆனா தினமுமே நம்ம ஏத்திட்டு தான் இருக்கோம். காலையில சரி, சாயந்தரம் சரி, விளக்கு ஏத்திட்டு தான் நம்ம வந்து ஒரு இப்ப நம்ம கிளாஸ் எல்லாம் நடக்கிறதுன்னா 6 மணிக்கு அவ்வளவு வெயில் இருக்கும். அப்போ விளக்கு ஏத்திட்டு உட்காந்து. ஏன்னா அது டெய்லியே ஏத்திடுறோம். அது வந்து அது தவிர ஸ்பெஷலா ஏத்துது. அது கரெக்ட். இந்த மாதிரி மாசத்தை அதுக்கு ஸ்பெஷலா இந்த அகல் விளக்கு எல்லாம் ஏத்தி இது பண்ணலாம், வழிபடலாம். ஓகே ஓகே. அப்புறம் என்னது அந்த சூரிய கிரகணத்தை அது அந்த மாதிரி புண்ணியம் வரதை விட இதுல வந்து பண்ணும்போது ஜாஸ்தியா நமக்கு வந்து எஃபெக்ட் நல்ல புண்ணியம் கிடைக்கும். இது லாஸ்ட் ஒருத்தர் தான் படிக்க முடியும். கொடுக்கட்டுமா? என்ன நிவேதிதா மாதா நீங்க ஒரு வாட்டி படிச்சிட்டீங்க. மகேஸ்வரி மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மகேஸ்வரி மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. நிவேதிதா மாதாஜி உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரேன் பாடுறதுக்கு. பாடுறதுக்கு சான்ஸ் தரேன். ஸ்ரீலா பக்தி வினோத தாகூரா கூறுகிறார், கார்த்திகை மாதத்தில் காலையில் நீராடி விட்டு தாமோதர பகவானை வணங்க வேண்டும். இரவில் நெய் அல்லது எண்ணெய் நிரப்பப்பட்ட பிரகாசமான விளக்குகள் ஏற்றி அவற்றை இந்த இடங்களில் இறைவன் கோவிலில் துளசி செடிகளின் அடிப்பகுதியை சுற்றி மற்றும் வனத்தில் வைக்க வேண்டும். மேபி இந்த ஸ்கை தான் போட்டிருக்கு. வானத்தில் வைக்க வேண்டும். சைவ உணவுகள் மற்றும் பகவானின் பிரசாதத்தை மட்டுமே உண்ண வேண்டும். இடைவிடாத ஹரிநாம கீர்த்தனையும் ஸ்மரணமும் இருக்க வேண்டும். தாமோதர விரதத்தை கடைபிடிக்கும் போது செய்ய வேண்டிய ஒரே செயல் ஸ்ரீ ஸ்ரீ ராதா தாமோதர வழிபாடுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அப்போ தாமோதர ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியாச்சு. Take a print out or you can write it. துளசி வனம் மற்றும் வானம் இல்ல, அது துளசி மற்றும் வனம், வனத்தில் வைக்க வேண்டும். மாதாஜி இங்கிலீஷ்ல ஸ்கை தான் போட்டுருக்கா, அதான் பார்த்தேன் நான். And in the sky, துளசி plants and in the sky. அப்போ நான் நினைக்கிறேன் பட்டாசு எல்லாம் வெடிச்சு இந்த மாதிரி எல்லாம் அப்படி போறதே. ஸ்கைல எல்லாம் என்ன பண்றது எனக்கு தெரியாது. I don't know. கந்தில் எல்லாம் விடுவாளே, கந்திலுக்கு என்ன சொல்லுவா? கந்தில் பாம்பேல எல்லாம் சொல்லுவாளே. ஆமா, கந்தில் விளக்கு, தீபாவளி விளக்கு இதெல்லாம். அதுக்கு என்ன சொல்லுவா தமிழ்ல? என்ன சொல்லுவா? ஆகாய விளக்கு. ஆகாய விளக்குன்னு தான் பேரு. ஆகாச விளக்குன்னு தான் பேரு. ஓகே. அப்ப இந்த மாதிரி நமக்கு வந்து இது வந்து பக்தி வினோத தாக்கூர் இதே அவர் சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் எப்படி பண்ணினா எப்படி எல்லாம் பண்ணா வந்து இட் வில் பி எஃபெக்டிவ் அப்படின்னு. ஓகே. இன் ஜெனரலே வந்து இப்ப நம்ம இன்னும் படிக்கணும்னு நினைச்சிட்டேன். பகவான் பிரசாதத்தை மட்டுமே உண்ண வேண்டாம், தினமுமே அதான் பண்றோம் இல்லையா? அப்புறம் அந்த மாசத்துல தான் அப்புறம் வெஜிடேரியன் என்னது சைவ உணவுகள் தான் இஸ்கான்ல வந்தாச்சு. சைவ உணவு தான். அந்த சைவ உணவுலயே நோ ஆனியன், நோ கார்லிக், நோ டீ, நோ காஃபி எல்லாம் விட்டாச்சு. நம்ம சைவத்தையும் நல்ல சுத்த சைவத்துல வந்தாச்சு நம்ம. அண்ட் இது பிரசாதம் மாத்திரமே நம்ம என்னெல்லாம் அர்ப்பணிக்கிறோமோ அதுதான் நம்ம சாப்பிடணும். அது இல்லாம சாப்பிட முடியாது. அப்போ நம்ம ஆல்ரெடி அந்த இது பண்ணிட்டு இருக்கோம். எஸ்பெஷலி இதுல பண்ணணுமா? அப்ப யாரெல்லாம் இது வரைக்கும் பண்ணலையோ இதுல இருந்து ஆரம்பிங்கோ. இந்த தாமோதர மந்த்ல இருந்து ஆரம்பிச்சுட்டோம்னா ஒரு மாசம் அந்த மாதிரி சாப்பிட்டா என்ன ஆயிடும்? பழகி போயிடும். அப்புறம் நம்ம நாக்கு கேட்காது. பரவாயில்ல இதே போடு. நமக்கு லெசன் என்ன சொல்லுவாங்க, கார்லிக் எல்லாம் வேண்டாம், வெங்காயம் வேண்டாம், வெங்காயம் கார்லிக் எல்லாமே அது சாப்பிட்டாலே வாய் ஒரு நாரும் இல்லையா? நம்ம சாப்பிடுறோமோ இல்லையா? இப்ப யாரோ சாப்பிடணும் பக்கத்துல போனாலே அது மாதிரி ஸ்மெல் வரும். இப்படி அதை போயிட்டு இப்படி சாப்பிடறா அப்படி. ஓகே, இது முடிஞ்சு கொடுத்து நம்ம வந்து இந்த நிவேதிதா மாதாஜி தானே ஹேண்ட் ரைஸ் பண்ண. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, ஆமா மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணல, படிங்க. நமாமீஸ்வரம் ஒரு வாட்டி ஃபுல் ரவுண்ட் பண்ணிடலாம். ஓகே மாதாஜி. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் ரசத்குண்டலம் கோகுலே பிரஜாமானம் யசோதாபியோ லூகலாப்தாவமானம் பராம்ருஷ்டம் அத்யந்த தோத்ருத்ய கோப்யா. யார் நெக்ஸ்ட் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா. 1 2 3 4 5 6 7 8 மேல இருக்கும். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்? சங்கரம் பிரபுஜி ஒரு வாட்டி பாடுங்க. அப்படி ஒருத்தர் எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட். சங்கரம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிங்க. ருதந்தம் முஹுர்நேத்ர யுக்மம் ப்ருஜந்தம் கராம்போஜயுக்மேன சாதங்க நேத்ரம் முகுஸ்வாச கம்பத் த்ரிரேகாங்க கண்ட ஸ்திதக்ரைவ தாமோதரம் பக்தி பக்தம்.
கல்பனா மாதாஜி இங்க கூப்பிடணுமா ஹரே உங்களை கிருஷ்ணா. எல்லாம்? என்ன மாதாஜி நீங்களும் அப்படியா? மாதாஜி நீங்க படிச்சவங்க படிக்க கூடாது நீங்களா மாதாஜி? அப்ப யாரு இருக்கா? நீங்களா படிச்சவதான் படிக்கணும். அது சுலோச்சனா மாதாஜி தான் இன்னும் hand raise பண்ணல. I don't know why she has not raised hand. சுலோச்சனா மாதாஜி படிங்க மூணாவது. लीलावेरानन्द कुण्डे स्वघोषं निमञ्जन्तं आख्यापयन्तं तदीयेषितज्ञेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं शता प्रतिवन्दे तदीयेषितज्ञेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं सदा प्रतिवन्दे. ஒரு வாட்டி பாடினா போறேன். It's taking time. Okay. அந்த சித்திரலேகா பலம் தேவ மோட்சம் ந மோக்ஷவதிம் வா ந சாத்யம் வருணேஹம் வரேஹா தபீஹா இதம் தேவ பூர்ணாத கோபால பாலம் சதா மே மாம மனஸ்யா விராஸ்தாம் கிமன்யை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. சித்திரலேகா इदं मुकाम्बोजम् अत्यन्त नीलैर्वृतं कुन्दलैः स्निग्धरक्तैः सगोप्य मुकुसुम्बितं बिम्बरक्ताधरं मे रक्ताधरं मे मनस्या विरासाम् अलं बलच्छलाभै इदं मुकाम्बोजम् अनन्यनीलै. ஒரு வாட்டி taking time இல்லையா அதனால சொன்னேன். நம்ம தனியே பாடலாம்னா வேற யாரு நெக்ஸ்ட் இமிடியேட் எடுக்கலாம். இன்னும் 3 தான் சான்ஸ். எஸ் நிவேதிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாடுங்க மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாடுங்க. நமோ தேவதாமோதரானந்த விஷ்ணு பிரசீத பிரபோ துக்க ஜாலாப்திமக்னம் कृपादृष्टि वृष्ट्यादीनं वदानु गृहाणेश माम् अग्नम् यक्षितृष्यग. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. யார் ரெண்டு பழக்க போறீங்க? விவேகானந்த பிரபுஜி ஏன் குவைட் ஆயிட்டீங்க? ருக்மணி மாதாஜி படிங்கோ. ருக்மணி மாதாஜி, விவேகானந்த பிரபுஜி, வேற யாரு ஃப்ரீயா இருக்கோ எல்லாம் படிக்கலாம். ஹேண்ட் ரைஸே பண்ணலன்னா என்ன பண்ண முடியும்? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க நிவேதிதா மாதாஜி. விஜயகுமாரி குபேராத்மஜௌ பக்த மூர்த்தைவ யத்வ त्वया मोसितौ भक्ति बाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वगं मे प्रयच्छ नमोक्षे ग्रहो मे अस्ति दामोदरः. விஜயகுமாரி மாதாஜி இருக்கீங்களா? ஃப்ரீயா இருக்கீங்களா? नमस्ते सुताम्ने स्फुरत्पीति ताम्ने तुदीयतारायत विश्वस्य ताम्ने नमो राधिकायै तुदीय प्रियायै नमो नन्तलीलाय देवाय तुभ्यम्. எல்லாரும் சேர்ந்து பாடலாம். हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे राम हरे राम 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 हरे हरे. Thank you so much. Hare Krishna. Thank you. अतः दामोदर अष्टकम. हरे कृष्ण.